பிரபதி மாதாஜி ஷேர் பண்ணோம்னா பிரணதி. Hare Krishna. Hare Krishna to everyone. Warm welcome for today's Bhagavad Gita session. நம்ம இன்னைக்கு பகவத்கீதை 2வது அத்தியாயம் பார்க்க போறோம். ஓகேங்களா? இதை புரிஞ்சுக்க வேண்டிய ஞானத்தை வேண்டிய பகவான் கிருஷ்ணர்கிட்டையும் ஆச்சாரியர்கிட்டையும் நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிரஞ்சஸ்ய ஞானாஞ்சலாகயா சக்ஷுருமிலிதம் येन तस्मै श्री गुरवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं ददाति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरोन् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सगकन रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्ण चैतन्य देवं श्री राधा कृष्ण पदान् सगकन ललिता श्री विशाखान्वितांश्च हे कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्त राधा कान्त नमोऽस्तुते तप्त काञ्चन गौरांगी राधे वृन्देवनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्रह्मण्य देवाय को ब्राह्मणहिताय च जगतिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः. नमो महावादन्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरवत्वेष नमः. गुरवे गौरचन्द्राय राधिकाय तदालय कृष्णाय कृष्ण भक्ताय हद्भक्ताय नमो नमः. मुखं करोति वाचालं पङ्गुं लङ्घयते गिरिं यत्कृपातमहं वन्दे श्रीगुरुं दीनदारणं परमानन्दं माधवं श्रीचैतन्य ईश्वरं. नमः पङ्कजनाभाय नमः पङ्कजमालिने नमः पङ्कजनेत्राय नमस्ते पञ्चाङ्ग्रहे कृष्णाय वासुदेवाय देवकीनन्दनाय च नन्दगोपकुमाराय गोविन्दाय नमो नमः. नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणि निर्विशेष शून्यवादे पाश्चात्येशतारिणि नारायणं नमस्कृत्यं नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयमुदीरयेत्. शृण्वतां स्वकथः कृष्ण पुण्यश्रवण कीर्तनः अर्हन्तैस्तोहै अभद्राणि वितुनोति सुकृत्सतां नष्टप्रायेषु भद्रेषु नित्यं भागवत सेवया भगवती उत्तमश्लोके भक्तिर्भवति नैष्टिकी. पञ्चतत्त्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तावतारं भक्त्याख्यां नमामि भक्तशक्तिकं. जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे. எல்லாரும் அன்மியூட் பண்ணிட்டு ஒரு 3 முறை மகாமந்திரம் சொல்லலாம். சொல்லுங்க. हरे कृष्णा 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 हरे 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 राम हरे राम राम हरे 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 कृष्णा हरे राम कृष्णा हरे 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 कृष्ण कृष्ण राम हरे कृष्णा हरे कृष्ण हरे कृष्णा हरे राम हरे कृष्णा राम राम हरे हरे कृष्णा हरे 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 राम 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 हरे हरे. ஓகே, அனைவருக்கும் நன்றி. நம்ம நேத்து எத்தனாவது அத்தியாயம் பார்த்துட்டு இருக்கோம்? 2வது அத்தியாயம் பார்த்துட்டு இருக்கோம் இல்லைங்களா? அதாவது த கண்டென்ட்ஸ் ஆஃப் கீதான்னு சொல்லிட்டு. ஸோ இந்த இந்த அத்தியாயத்துல நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோன்றதை ஃபர்ஸ்ட் ரீகேப் பண்ணிக்கலாம் ஃபாஸ்டா. 10 ஸ்லோகங்கள் முடிச்சிருக்காங்க மாதாஜி இல்லைங்களா? ஸோ நம்ம முதல் அத்தியாயத்துல என்ன பார்த்தோம்? அர்ஜுனன் புலம்பி தள்ளுறார் இல்லையா?
எதிர்க்க இருக்குங்களா என்னோட ஸ்வஜனம், என்னுடைய மக்கள், நான் இவங்களை எப்படி கொன்னுட்டு நான் வந்து சந்தோஷமா வாழ்றது, ஸோ சண்டை போட மாட்டேன்னு ஒரு காரணங்களை சொல்றார். யாருக்காவது ஞாபகம் இருக்கா? ஹரே கிருஷ்ணா. கருணை இல்லையா? குடும்ப பாரம்பரியம் படும். ஹரே கிருஷ்ணா. கருணை, குடும்ப பாரம்பரியம், அப்புறம் வந்து பாவம். ஹரே கிருஷ்ணா. ஏதோ சவுண்ட் வருது, மியூட் பண்ணிக்கோங்க. ஹரே கிருஷ்ணா. கருணை, குடும்ப பாரம்பரியம் போயிடும், பாவம், இருமணம், அப்புறம் இதுல இன்பம் இல்லை இல்லையா? அதனால நான் சண்டை போட மாட்டேன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார் இல்லையா? அதுக்கு அடுத்தது 2வது அத்தியாயத்துல பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் வந்து இப்படியாப்பட்ட உன்னுடைய மனசு ஹிருதய தௌர்பல்யம் இல்லையா, மனசு எவ்வளவு அளவுக்கு பலவீனமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறார் இல்லையா? நம்ம பாக்குறோம் 7வது அத்தியாயத்துல கிருஷ்ணர் வந்து தங்கிட்ட வந்து சரணடைஞ்ச அர்ஜுனனுக்கு வந்து குரு ஆகிறார் இல்லையா? கார்பண்ய தோஷோ பகத சுபாவக பிரச்சாமி துவம் தர்ம சம்மூட சேதக யட்ஸ்ரேயஸ்யா நிசிதம் புருஹு தன்மே சிஷ்யதேகம் சாதிமாம் துவம் பிரபன்னம். சிஷ்யன் போல வந்து சரணடைகிறாரு யாரு? அர்ஜுனன். இப்போ இதுவரையும் பாத்தீங்கன்னா அர்ஜுனனுக்கும் கிருஷ்ணனுக்கும் இருக்கக்கூடிய உறவுகள் வந்து பல விதமா இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா அத்தை பையன், அதுக்கு பிறகு வந்து என்ன ஆனாரு, ஃப்ரெண்ட்ஸா இருந்தாங்க இல்லையா? அதுக்கு அடுத்தது இந்த சண்டைக்கோசம் அவங்க என்ன ஆனாங்க, பார்த்த சாரதி, தேரோட்டி ஆகினார். இப்ப வந்து என்ன ஆறாரு, குருவா ஆகிறார். ஸோ எங்களுக்குள்ள இருக்கக்கூடிய உறவுகள் வந்து பாத்தீங்கன்னா வேற வேற மாதிரி இருக்கு இல்லையா? இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா குரு வந்து எப்படி தனக்கு வழிநடத்துறாரோ, கிருஷ்ணர் கிட்ட சரணாகதி ஆகி அதுக்கு பிறகு அவருக்கு ஆத்ம ஞானம் கிடைக்குது இல்லையா? சோ இந்த அத்தியாயம் பாத்தீங்கன்னா இந்த பகவத்கீதையில 2 அத்தியாயங்கள் வந்து ரொம்ப பெருசு. ஒண்ணு 2வது அத்தியாயம், இன்னொன்னு 18வது அத்தியாயம். சோ இங்க வந்து சிஷ்யனா சரணடைந்தவருக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஆத்ம ஞானத்தை கொடுக்குறாரு. அதாவது என்ன கொடுக்குறாரு, அதாவது நம்ம இந்த உடல் அல்ல, நம்ம வந்து இந்த ஆத்மான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம் இல்லையா? அந்த ஞானத்தை இங்க வந்து சொல்றாரு. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த இந்த இடத்துல வந்து கிருஷ்ணரை வந்து என்னென்ன அடைமொழி சொல்லி கூப்பிட்டுருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா ரிஷிகேஷான்னு சொல்றாங்க, கோவிந்தான்னு சொல்றாங்க. இந்த வார்த்தைகளுக்கு யாருக்காவது பொருள் தெரியுமா? ஹரே கிருஷ்ணா. இந்த ஸ்லோகத்துல இருக்கு இல்லையா, தம் உவாச்ச ரிஷிகேஷோ, அப்படின்னா என்ன அர்த்தம்? புலன்கள், யாரதோ சவுண்ட் வருது பிரபு, ப்ளீஸ் மியூட் பண்றீங்களா? செக் பண்றேன் மேம். ரிஷிகேஷான்னு என்ன அர்த்தம்? புலன்களை வந்து கண்ட்ரோல் பண்ணவர் இல்லையா, மாஸ்டர் ஆஃப் த சென்சஸ், அவங்களதான் வந்து ரிஷிகேஷான் அப்படின்னு சொல்றோம். இங்க வந்து பாத்தீங்கன்னா சஞ்சயன் வந்து கிருஷ்ணருக்கு வந்து கோவிந்தான்னு சொல்லிட்டு போன ஸ்லோகத்துல சொல்லியிருக்கார் இல்லையா? கோவிந்தான்னு என்ன அர்த்தம்? இந்திரியங்களுக்கு வந்து இந்த கரெக்ட் மெத்தட், இது கோவிந்தம், புலன்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கவர் இல்லையா? அப்புறம் அர்ஜுனனுக்கு வந்து பாத்தீங்கன்னா 2 வார்த்தைகள் இங்க யூஸ் பண்றார். குடாகேஷ பரந்தபா. குடாகேஷன்னா என்ன அர்த்தம்? தூக்கத்தை வென்றவன். ஹரே கிருஷ்ணா. தூக்கத்தை வென்றவன், அஜ்ஞானத்தை வென்றவன், அதனால அவனுக்கு குடாகேஷான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெயரும் இருக்கு. ஓகேவா? இதுதான் நம்ம நேத்தெல்லாம் பார்த்திருக்கோம். ஓகே, எதிரிகளை வெல்பவன்னா அர்ஜுனன் இல்லையா? ஹரே கிருஷ்ணா. சோ நம்ம இன்னைக்கு 11வது ஸ்லோகத்துக்கு போல. யாராவது வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நான் படிக்கட்டும் மாதாஜி? படிங்க படிங்க. ஸ்லோகம் 11. ஸ்ரீ பகவான் உவாச்ச. ஸ்கிரீன் அசோஷ்யன் அன்வசேஷோஸ்யம் பிராக்ஞாவாதாம் ச பாஷசே கதாசூன் அகதாசூம்ஷ நானுஷோஷந்தி பண்டிதாக. மொழிபெயர்ப்பு. அது வேண்டாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ இந்த இடத்துல பாத்தீங்கன்னா தேங்க்யூ ஹரே கிருஷ்ணா. சோ இந்த இடத்துல இவ்வளவு நாள் நம்ம படிச்சதுல அர்ஜுனன் உவாச்ச, சஞ்சய உவாச்ச, திருதராஷ்டிர உவாச்சன்னு படிச்சிருக்கோம். எங்கேயுமே கிருஷ்ண உவாச்சான்னு படிக்கல. ஏன் வந்து கிருஷ்ணரை வந்து இங்க வந்து பகவான் சொல்றாங்க? யார் இந்த பெயரை கொடுத்ததுன்னு பாத்தீங்கன்னா பராசர முனி வந்து கொடுக்குறாரு. ஏன் இந்த பகவான் என்ற சொல்லியிருக்காரு? என்ன அர்த்தம்னு பாத்தீங்கன்னா எல்லா விதமான செல்வ வளங்கள், பெயரு, அழகு, புகழ், புத்தி,
உடல் வலிமை, துரத்தல், இந்த 6 விதமான செல்வ வளங்களும் முழுமையா இருக்குது கிருஷ்ணர் கிட்ட. அதனால இந்த வார்த்தை வேற யாருக்குமே யூஸ் பண்ணக்கூடாது, பகவான் கிருஷ்ணருக்கு மாத்திரம்தான் யூஸ் பண்ணணும். அதனாலதான் இந்த ஸ்லோகத்துல ஆரம்பிக்கும் போது ஸ்ரீ பகவான் உவாச்சன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த 11ஆவது ஸ்லோகத்துல இருந்து 30 ஸ்லோகம் வரையும் ஆத்மா என்ன எசன்ஸ் நம்ம ஒரே ஒரு வார்த்தையில தெரிஞ்சுக்கணும்னா என்னன்னா, நான் இந்த உடல் அல்ல, இந்த உடல் வந்து அழியக்கூடியது, ஆனா ஆத்மா வந்து நித்தியமானது அந்த ஒரு பாயிண்ட் நம்ம கிளியரா தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? சோ வேற என்ன, நமக்கு வந்து தர்மத்துல வந்து எத்தனையோ தர்மங்கள் சாஸ்திரங்கள் இருக்கு இல்லையா? சாஸ்திரங்கள் வந்து பாத்தீங்கன்னா ஞான சாஸ்திரம், அதாவது எது வந்து புத்தி. ஞான சாஸ்திரம்னா இந்த உடலுக்கும் ஆத்மாக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம் சொல்லி கொடுக்கறதா வந்து ஞான சாஸ்திரம். இந்த உடல் வந்து பாத்தீங்கன்னா பஞ்சபூதங்களால் ஆனது, நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். சோ இந்த இருக்கக்கூடிய லோகத்துல இருந்து எடுத்து பண்ணது. ஹரே கிருஷ்ணா, மியூட்ல இருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா பஞ்சபூதங்களால ஆனது, அது வந்து அழியக்கூடியது இல்லையா? சோ அதுக்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா ஆத்மா வந்து நித்தியமானது. இதை சொல்லி கொடுக்கறதுதான் வந்து ஞான சாஸ்திரம். தர்ம சாஸ்திரம்னா ஒருத்தன் வந்து எப்படி வாழணும், அவனுக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை வர்ணாசிர சர்மப்படி சனாதன தர்மப்படி ஒருத்தன் எப்படி வாழணும்னு தெரிஞ்சுக்கிறது. அர்த்த சாஸ்திரம்னு பல விஷயங்களை சேர்த்து சொல்லி கொடுக்குது. ஆனா இதுல எல்லா சாஸ்திரங்களையும் எது உயர்ந்ததுன்னு பாத்தீங்கன்னா ஞான சாஸ்திரம் இல்லையா? ஞான சாஸ்திரம் தான் நமக்கு வந்து என்ன பண்ணுதுன்னா ஒரு ஞானத்தை கொடுக்குது. இந்த உடம்புடைய பண்புகள் என்ன, இந்த ஆத்மாவுடைய பண்புகள் என்ன, அதனுடைய கடமைகள் என்ன, அந்த கடமைகளை செய்யறதுனால நம்ம எங்க போக போறோம்னு தெரிஞ்சுக்க போறோம் இல்லைங்களா? சோ ஆனா நமக்கு தெரியும் இந்த உடல் வந்து பாத்தீங்கன்னா 2 விதமான உடல் இருக்கு எல்லாருக்குமே இல்லையா? ஸ்தூல உடம்பு, சூக்ஷ்ம உடம்பு இல்லையா? ஸ்தூல உடம்பு வந்து பஞ்சபூதங்கள் ஆனது தெரியும். சூக்ஷ்ம உடம்பு எதனால ஆனது? ஹரே கிருஷ்ணா, மனம், புத்தி, அகங்காரம் இல்லையா? மனம், புத்தி, அகங்காரம் இல்லையா? சோ இந்த பாத்தீங்கன்னா ஒருத்தன் உயிர் விடும்போது இந்த உடல் பஞ்சபூதங்களான இந்த ஸ்தூல உடம்பு அழிஞ்சிடும். ஆனா இந்த சப்டில் பாடின்னு சொல்றோம் இல்லைங்களா, சூக்ஷ்ம உடம்பு வந்து என்ன ஆகும்னா அந்த ஆத்மாவோட போகும். எப்ப வந்து அது அழியும்னு பாத்தீங்கன்னா, எவன் ஒருத்தன் முக்தி அடைறானோ, ஆத்மா பரமாத்மாவோட சேரும் போது அப்பதான் அந்த சூக்ஷ்ம உடம்பு போகும். அதனாலதான் நம்ம இந்த வாழ்க்கை வாழும்போது எல்லாருக்கூடயும் வந்து பாத்தீங்கன்னா நல்ல உறவோடு இருக்கணும். ஓகேங்களா? சோ பகைமையும் வச்சுக்க கூடாது, ரொம்ப இனிமையாவும் இருக்கக்கூடாது. எதுவா இருந்தாலும் நம்ம கான்சியஸ்ல கேரி ஃபார்வர்ட் ஆகுது. ஸோ நம்ம கேர்ஃபுல்லா வாழணும். ஓகே? ஸோ இங்க வந்து நீ எதுக்கு புலம்புற அப்படின்னு கேட்கிறார். ஓகேவா? ஸோ நீ புலம்ப வேண்டிய அவசியமே இல்லை. ஓகே? கற்றறிந்தவர்கள் வந்து பாத்தீங்கன்னா எப்படி இருப்பாங்கன்னா, மாண்டவர்களுக்கோ வாழ்பவர்களுக்கோ வந்து பண்டிதர்கள் வந்து கவலையே பட மாட்டாங்க. நீ வந்து எப்படி பண்ணிட்டு இருக்கன்னா, இந்த உடல் வந்து அழியக்கூடியது. நீ வந்து என்ன சொல்லிட்டு இருக்க டயலாக், எதிரில் இருக்கவங்கள என் உறவினர்கள், நான் எப்படி வந்து அவங்கள கொல்லுவேன், அந்த உடல் சம்பந்தமா பட்டமா பேசியிருக்க. ஒரு பண்டிதன் வந்து அப்படி பேச மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ற. கவலைப்பட வேண்டியதுக்கு மாத்திரம் கவலைப்படாம எல்லாத்துக்கும் நீ கவலைப்பட்டு இருக்க. சோ இந்த புலம்பாதன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ற. ஹரே கிருஷ்ணா. சோ ஒரு பிரபுபாதா வந்து ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறாரு இந்த இடத்துல. ஹரே கிருஷ்ணா. மாதாஜிஸ், பிரபுஜிஸ் ஃபாலோ பண்றீங்களா? மாதாஜி ஃபாலோ பண்றோம் மாதாஜி. ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம் மாதாஜி. ஓகே, थैंक यू பிரபு, थैंक यू மாதாஜி. ஃபாலோ பண்ணிட்டு மாதாஜி. ஓகே, நன்றி. சோ பிரபுபாதா வந்து சிம்பிளா நம்மள புரிஞ்சு வைக்கிறதுக்கோசம் ஒரு குட்டி பையனை கூப்பிடுறாரு. ஓகேங்களா? குட்டி பையனை கூட்டிட்டு அவர் கையை காமிச்சிட்டு இது என்னப்பான்னு கேட்கிறார். கையின்னு சொல்றார். இது யாரோடதுன்னு அந்த பையன் என்ன சொல்லுவான்? பதில் சொல்லுங்க. என்னோடதுன்னு சொல்லுவாங்க. ஓகே. தலையை காமிக்கிறாரு. இது என்னதுப்பான்னு கேட்கிறாரு. தலைன்னு சொல்றாரு. இது யாரோடதுன்னு கேட்கிறாரு. அந்த பையன் என்ன சொல்லுவான்? என்னோட தலை. அப்போ வந்து நம்ம வந்து யோசிச்சு பாருங்க, இந்த கேள்வி நமக்கே யாராவது கேட்டாங்கன்னா, அப்ப நான் கையி நான் தலையா? அப்படி கேள்வி கேட்கும்போது என்ன பதில் வரும்? எல்லா அங்கங்கள் சேர்ந்ததுதான் இந்த உடம்பு, அந்த உடம்பு தான் நம்ம இல்லையா? ஆமாவா இல்லையா? ஆமா மாதாஜி, ஆமா மாதாஜி. எல்லா தனித்தனியா அங்கங்கள் பாகங்களை பிரிச்சா அது உடம்பே ஆகாது இல்லையா? கை, தலை தனித்தனியா இல்லையா? சோ இதுதான் உடம்பு. ஸோ இந்த உடம்பு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பல அங்கங்கள் கொண்டது. ஸோ நம்ம தவிர நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், ஐடென்டிஃபை பண்ணிட்டு இருக்கோம். நான் இந்த உடலும் தப்பா ஐடென்டிஃபை பண்ணிட்டு இருக்கோம். எப்படி நான் தான் இந்த கை, நான் தான் இந்த காலுன்னு நினைச்சிட்டு இருக்கிறோமோ, அது மாதிரி நான் இந்த உடம்புன்னு தவிர நம்மள வந்து ஐடென்டிஃபை பண்ணிட்டு இருக்கிறோம். அதுதான் வந்து தப்பு. தப்பு. நம்ம யாருன்னு கேட்டா, பகவத்கீதை படிச்ச பிறகு நீ யாருன்னு கேட்ட நம்ம என்ன பதில் சொல்லணும்? எல்லாம் கடவுள் ஆத்மா.
ஆத்மான்னு சொல்லுங்க மாதாஜி, நான் ஆத்மா. சோ நான் ஒரு ஜீவாத்மா, கடவுளுடைய நித்திய சேவகன். எனக்கும் கடவுளுக்கும் ஒரு தொடர்பு இருக்கு, உறவு இருக்குன்றத நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஆனா நம்ம என்ன பண்ணிட்டோம், அதை எல்லாத்தையும் மறந்துட்டோம் இல்லையா? ஆமா மாதாஜி. இந்த தவறான கண்ணோட்டத்துல இருந்து நம்ம வெளியே வரணும், புத்திசாலியா நம்ம மாறணும். சோ இதுல இருந்து நமக்கு என்ன வாழ்க்கை பாடம் கத்துக்கிறோம்னு பாத்தீங்கன்னா, ஒருவருக்கு ஆன்மீக கண்ணோட்டம் இல்லாதவரை எல்லாமே தற்காலிகமானதாகவும் சுயமையம் கொண்டதாகவும் தான் இருக்கும் இல்லையா? சோ ஞானிகள் யார் மற்றும் முட்டாள்கள் யார் என்று அவர்களின் ஆன்மீக அறிவின் அடிப்படையில் வேறுபடுத்தி அறியப்பட வேண்டும், பௌதிக பட்டம் மூலமாக அல்ல. சோ இது இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். நம்ம யாராவது ஒருத்தவங்களை மதிக்கிறோம்னா நம்ம என்ன பண்றோம், பெரிய கார் இருக்கா, வீடு பங்களா இருக்கா, எவ்வளவு படிச்சிருக்காங்க, அதெல்லாம் பார்த்துதான் மரியாதை கொடுக்குறோம். ஆமாவா இல்லையா? ஆமா மாதாஜி. ஆமா ஆமா ஆமா. ஆமா மாதாஜி. இப்ப வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு தலைகீழா இருக்குது. நம்ம இத்தனை நாள் கரெக்ட் பண்ணிட்டு இருக்கோமா, தப்பு பண்ணிட்டு இருக்கோமா? தப்பு பண்ணிட்டு இருக்கோம் மாதாஜி. இல்லையா? சோ உண்மையான ஞானம் என்னன்னு பாத்தீங்கன்னா ஆன்மீகம். அவர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம படிச்சிருக்கோம் லெவல் 1ல சமவேத பண்டித தர்ஷினக. அதாவது யானை பாகனா இருக்கட்டும், நாயா இருக்கட்டும், நாய் மாம்சம் உண்டவனா இருக்கட்டும், எல்லாருக்குள்ளேயும் வந்து ஆத்மாவையும் பரமாத்மாவையும் பார்க்கறான். அவன் தான் உண்மையான கற்றறிந்தவன். உண்மையான வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கெல்லாம் அவனுக்கு தீர்வு தெரியும் இல்லையா? அதனாலதான் வந்து அமைதியா இருக்கிறான் இல்லையா? இது வந்து தற்காலிகமான உடலும் தெரிஞ்சுக்கிட்டு அவன் தன்னுடைய நித்தியமான கடமைகளை நித்தியமான லோகத்துக்கு போறதுக்கு தன்னை தயார்படுத்திக்கிறான் இல்லையா? ஹரே கிருஷ்ணா. மாதாஜி 12ஆம் ஸ்லோகம். ஹரே கிருஷ்ண மாதாஜி, நான் வாசிக்கிறேன் மாதாஜி. துவேவாகம் ஜாது நாசம் நத்தம் நேமே ஜனாதிபாக ந சைவ ந பவிஷ்யாம சர்வே வயம் அதக பரம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்ப என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, பாரு அர்ஜுனா, நீயும் நானும் இல்லாத காலம் இருந்ததே இல்லை. ஓகேவா? அப்படி ஒரு காலமும் இருந்ததே இல்லை. ஏன்னா இந்த உடல் ஆத்மா இருக்கு இல்லையா, அது நித்தியானாம் சேத்தனாம் ஏகோ பகுனாம் யோ விதாதி காமான். சோ நித்தியானம்னா ரொம்ப எப்பவுமே இருந்துட்டே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார் இந்த ஜீவாத்மா. நீயும் நானும் வந்து பல காலங்களா வாழ்ந்துட்டு இருக்கோம், ஆனா நீ வந்து மறந்துட்ட. எனக்கு வந்து அந்த ஞானம் இருக்கிறதுனால கடவுளுடைய உடலுக்கும் ஆத்மாவுக்கும் எந்த ஒரு வித்தியாசமும் இருக்கிறதே இல்லை. பட் நம்மளுடைய ஆத்மா. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி ஆன்சர் பண்ணிட்டோ ஸ்லோகம் வாசிச்சுட்டு தயவு செய்து மியூட் பண்ணிக்கோங்க ப்ளீஸ். ஹரே கிருஷ்ணா. ஓகே. விஷ்ணு பிரபு ஹரே கிருஷ்ணா. விஷ்ணு பிரபு அட்டெண்டன்ஸ் போட்டீங்களா? விஷ்ணு மாதாஜி பிரபு அட்டெண்டன்ஸ் போட்டீங்களா? அட்டெண்டன்ஸ் போட்டேன் மாதாஜி. அட்டெண்டன்ஸ் இது லிங்க் அனுப்பல நீங்க அட்டெண்டன்ஸ்க்கு. ஸ்டார்டிங்ல நீங்க ஜாயின் பண்றதுக்கு முன்னாடி 1 செகண்ட் மாதாஜி, நான் திருப்பி அனுப்புறேன். ஓகேங்க ஓகேங்க பிரபு. ஸ்டார்டிங்ல செஷன் ஜாயின் பண்ணும்போது போட்டேன், நீங்க உட்கார ஜாயின் பண்ணிக்கிறீங்க. 1 செகண்ட். ஆமா இப்பதான் வந்தேன் நானு, டிராவல்ல இருந்து இப்பதான் வந்தேன். ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஸோ இந்த ஆத்மா வந்து நித்தியமானது, அதை தெரிஞ்சுக்கணும். நம்ம வந்து கடவுளுடைய அங்கத்துணுக்கு கடவுளுடைய தன்மைகள் என்ன இருக்குதோ அவர் சச்சிதானந்தம், நம்மளும் வந்து சச்சிதானந்தன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆனா அளவுல வந்து பாத்தீங்கன்னா வித்தியாசம் இருக்கு. நம்ம வந்து அணு, அவர் வந்து விபு ஆத்மா. ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. ஸோ தனித்தன்மை எப்போதுமே இழக்கப்படுவதில்லை. எப்போ? நித்தியமான ஆன்மீக ஆத்மா. ஓகே. தவறான கண்ணோட்டை முறியடித்தல் வேணும் இல்லையா? ஒருமைவாதம் பற்றிய கருத்து நமக்கு எல்லாருக்கும் என்ன நினைச்சிட்டு இருக்கோம், பகவானுக்கு உருவம் இல்லைன்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா பகவானை வந்து உணர்றது வந்து 3 நிலைகள் இருக்கு. பிரம்மன், பரமாத்மா, பகவான் இல்லையா? இந்த 3 நிலைகளை கடவுளை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும் இல்லையா? அதுல உன்னதமானது எதுன்னு பாத்தீங்கன்னா பகவான். சோ இப்ப நான் யார் என்ற கேள்விக்கு என்ன பதில்? ஜீவாத்மா மாதாஜி. ஹரிபோல். சோ ஆத்மா விஞ்ஞானம் நமக்கு வேணும். மரணத்திற்கு அருகில் இருந்த அனுபவம், இந்த ஸ்டோரி நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அஜாமிலனுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிறந்த பிராமணன், ஒழுக்கமா வாழ்ந்துட்டு வந்தாரு. ஒரு நாள் வந்து தேவையில்லாத விஷயத்த பார்த்துட்டு அதனால மனம் தடுமாறி
என்ன பண்ணாரு, அந்த வேசி பின்னாடியே போயிட்டார் இல்லையா? வேதங்களை படிக்கிறது, யக்னங்கள் பண்றது எல்லாத்தையும் விட்டுட்டு, அழகான இளமையான மனைவிய, பண்புள்ள பெற்றோர்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு அவங்க பின்னாடி போயிட்டாங்க. அங்க கூட சேர்ந்ததுனால வாழ்வாதாரத்துக்கோசம் கொலை கொள்ளைகள் எல்லாமே வழிப்பறி எல்லாம் பண்ணாரு இல்லையா? ஸோ கடைசி காலம் 85 வயசு ஆயிடுச்சு, தள்ளாத வயசு. ஓகே, அப்போ வந்து 10வது குழந்தையான பையனுக்கு வந்து நாராயணான்னு பெயர் வச்சுட்டு இருந்தார் இல்லையா? அவர் ஏதோ வந்து ஆசையால நாராயணா தண்ணி குடிச்சேடா, நாராயணா சாப்பிட்டியாடான்னு அப்படி நாராயணா நாராயணன் கூப்பிட்டுட்டே இருக்காரு. ஆனா அந்த சமயம் வந்து பாத்தீங்கன்னா மரணம் வருது இல்லையா? ஸோ அப்போ வந்து மரணம் வர்றதுக்கோசம் அப்போ யார் வருவாங்க? யமதூதர்கள் வருவாங்க. யமதூதர்கள் வந்து கூட்டிட்டு போலான்னு நினைக்கிறாங்க. பட் அந்த சமயத்துல பாத்தீங்கன்னா விஷ்ணு தூதர்கள் வராங்க. இது என்னடா இவங்களும் வந்திருக்காங்களேன்னு அவருக்கு ஒரு பெரிய குழப்பம். அதனால என்ன ஆகுது, தூதர்கள்லாம் யமராஜா கிட்ட போய் சொல்றாங்க, இது மாதிரி விஷ்ணு தூதர்கள் வந்திருக்காங்க, நாங்க என்ன பண்றதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியா, அவங்க இருந்தாங்கன்னா அந்த இடத்துல நமக்கு வேலையே இல்லை, நீங்க தயவுசெய்து திரும்பி வந்துடுங்கன்னு சொல்றாரு. ஸோ அப்போ விஷ்ணு தூதர்கள் வந்து வந்ததை தெரிஞ்சுட்டு அப்புறமா வந்து அவருக்கு ஞானம் வருது. அச்சோ, நான் இத்தனை நாள் என் வாழ்க்கையை வேஸ்ட் பண்ணிட்டேனேன்னு சொல்லிட்டு அதுக்கு பிறகு ரிஷிகேஷ்ல போயிட்டு ஒரு 20 வருஷமா அங்க உட்காந்துட்டு வேதங்களை படிச்சு எல்லா விஷயங்களும் மறுபடியும் பண்றார். அப்புறமா தான் அவர் வந்து பாத்தீங்கன்னா கடவுளுடைய லோகத்துக்கு போறார். ஓகேவா? ஸோ ஆத்ம ஞானம்ன்றது நமக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஹரே கிருஷ்ணா. இந்த ஸ்லோகம் படிங்க. தேகினோ கௌமாரம் யவ்வனம் ஜரா ததா தேகாந்திர பிராப்திர் தீரஸ் தத்ர ந முஹ்யதி. ஸோ இங்க என்ன சொல்றாரு, தேகினோ யஸ்மின், இந்த தேகம் இருக்கு இல்லையா, இந்த உடல்ல வந்து பாத்தீங்கன்னா மாற்றங்கள் நடக்குது. என்ன மாற்றங்கள்? அந்த லைன்ல பாத்தீங்கன்னா கௌமாரம் யவ்வனம் ஜரா. கௌமாரம்னா இளமையான வயசு, யவ்வனம்னா வாலிப வயசு, ஜரான்னா முதுமையான வயசு இல்லையா? ஸோ இந்த உடல்ல வந்து மாற்றங்கள் வந்து நடந்துட்டே இருக்குது. ஓகேவா? ஆனா ஆத்மாக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த மாற்றங்கள் நடைபெறுவது இல்லை. ஓகேவா? ஆனா ஆத்மா என்ன பண்ணுது, மரணம் ஆன பிறகு இந்த உடல்ல இருந்து வேற ஒரு உடலுக்கு போகுது. அதனால நிதானமான புத்தி உடையவருங்க இத பார்த்துட்டு திகைக்கிறதே இல்ல, வேந்து போய் நிக்கிறதே இல்ல. கிருஷ்ணா நீ என்ன பண்ணிட்டு இருக்கன்னு வச்சுக்கோவேன், எதிர இருக்கவங்களா என் உறவினர்கள் நினைச்சிட்டு உடல் அளவுல பந்தம் பட்டிருக்கனால உன்னால என்ன பண்ற முடியல, சண்டை போடுறதுக்கு உன்னால முடியல, கஷ்டப்படுறானோ அப்படின்னு சொல்றாரு. ஓகேவா? யார் இதை வந்து கரெக்டா புரிஞ்சுக்கிறானோ அவனை வந்து பாத்தீங்கன்னா இந்த பிராப்தி தீரஸ் தத்ர ந முஹ்யதி, தீரான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேங்களா? ஸோ நமக்கு வந்து இந்த பிக்சர்ல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த சின்ன குழந்தை இருக்கு, அது என்ன ஆகுது, கொஞ்சம் பெருசாகுது, இன்னும் கொஞ்சம் பெருசாகுது, ஸ்கூலுக்கு போற குழந்தை ஆகுது, அப்புறம் காலேஜுக்கு போற வாலிப வயசு வருது, அப்புறம் வந்து ஒரு நடு வயசுல வருது, அப்புறம் என்ன ஆகுது, அந்த உடல் கொஞ்சம் கொஞ்சமா சுருங்குது, வயசாகுது, அப்புறம் என்ன ஆகுது, இறந்து போகுது இல்லையா? பட் அந்த ஆத்மா பாருங்க என்ன ஆகுது, அந்த சின்ன குழந்தையில இருந்து அந்த தாத்தா வரையும் பாத்தீங்கன்னா அந்த ஆத்மாவுடைய சைஸ் வந்து எப்படி இருக்கு, சின்னதா தான் இருக்கு. அது ஏதாவது பெருசா இருக்கு, சுருங்கி இருக்குதா? சொல்லுங்க பாக்கலாம். இல்லை இல்லை இல்லை. ஆனா அந்த உடம்பு என்ன இருக்குது, உடம்புதான் முதுமை அடைஞ்சது, அப்படியே வளர்ந்து வளர்ந்து முதுமை இல்லையா? ஆயிடுச்சு. ஒண்ணும் இல்லைங்க. நம்ம போட்டோ எடுத்துக்கோங்களேன், நம்ம ஸ்கூல்ல படிக்கும் போது நம்ம போட்டோ எப்படி இருக்குது, இப்ப இருக்கிற போட்டோ எப்படி இருக்குது பாருங்க, வித்தியாசம் இருக்கா இல்லையா? நிறைய இருக்கு இருக்கு மாதாஜி. மாதாஜி. நிறைய இருக்கு. சோ அது காலத்தினால வந்து மாற்ற முடியாதது இந்த உடல் மாற்றம் இல்லையா? மனசுல கூட சில நேரத்துல நமக்கு மாற்றம் இருக்கும். நமக்கு பிடிச்சதெல்லாம் நடந்துச்சுன்னா நம்ம எப்படி இருப்போம் சந்தோஷமா இருப்போம், இல்லையா? நமக்கு மகிழ்ச்சி, பிடிக்காதது நடந்தா வருத்தமா இருக்கும். வருத்தமா இருக்கும் இல்லையா? ஆனா எது மாறுறது இல்ல, ஆத்மா. ஆத்மா ஆத்மா மாறுறது இல்ல இல்லையா? இந்த விஷயத்த நம்ம நல்லா கிளாரிஃபையா தெரிஞ்சு வச்சுக்கணும். இந்த உடல் மனசு அளவுல நம்ம வாழ்ந்துட்டு தான் இருக்கோம். நீங்க சும்மா எழுதி போட்டுறீங்களா? எப்ப போடுறேன்னு இது என்னதுக்கு எழுதி பிரபு, போட்டுருக்காரு இவரு? சும்மா ஒரு விஷ்ணு பிரபு ப்ளீஸ் எல்லாரும் மியூட் பண்ணுங்க பிரபு. என்ன பிரபு இங்க இவ்ளோ டிஸ்டர்பன்ஸ் இருக்கு? சாரி மாதாஜி, செக் பண்றேன் மாதாஜி. பிரபு சாரிலாம் கேட்காதீங்க. ஹரே கிருஷ்ணா. ஸோ என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த உடல் மனசுல வந்து தான் நிறைய மாற்றங்கள் இருக்கு. ஓகேங்களா? ஆனா ஆத்மால வந்து இந்த உணர்வுகள் மாறுறதில்ல. இங்க பார்த்தீங்கன்னா இன்னொரு உதாரணம். இங்க ஒரு நம்பர் பார்க்குறாங்க. ஒருத்தர் 6ன்னு சொல்றாரு, ஒருத்தர் 9ன்னு சொல்றாரு. 2 பேரும் கரெக்ட்டா தப்பா? ஒரு சொல்லுங்க. தப்புதான் வருது. இவரு 6 சொல்றது கரெக்ட் வருது. அவங்க சைடுல இருந்து பாக்கும்போது அது சரியா தோணுது மாதாஜி. சூப்பர்.
இல்லையா? அவங்க அங்க பார்வை பார்க்கறது நின்னது இடத்துல இருந்து பார்க்கறதுனால அது கரெக்ட். நம்மளே அப்படி நின்னா கூட நம்மளும் இந்த பதில் தான் சொல்லுவோம். கரெக்டா? ஆமா. ஆமா நாம மாதாஜி. அந்த இருமைகள்ல வந்து நம்ம என்ன பண்ணணும், சகிக்க கத்துக்கணும்னு சொல்றாரு. ஓகேங்களா? சகிக்கணும். ஓகே. மத நியமங்கள் வந்து மற்றும் உடல் அசௌகரியங்கள் சில நியமங்களை ஃபாலோ பண்ணணும். இப்ப பாருங்களேன், எல்லாரும் வேலைக்கு போயிட்டு வந்திருப்பீங்க, நல்லா சாப்பிட்டு தூங்குனா நிம்மதியா இருக்கும் இல்லையா? பெட்ஷீட்டை இந்த குளிருக்கு பெட்ஷீட் போட்டு தூங்குனா நல்லா இருக்கும். பட் இருந்தாலும் நீங்க என்ன பண்ணீங்க, இந்த கிளாஸுக்கு டெடிகேட்டடா இந்த டைம்ல வந்திருக்கீங்க இல்லையா? ஸோ அப்போ வந்து சில உடல் அசௌகரியங்கள் இருந்தா கூட இந்த கிளாஸ்ல உட்காந்துட்டு ஆன்சர் பண்ணிட்டு டிஸ்கஸ் பண்ணிட்டு நம்ம இருக்கிறோம் இல்லையா? அதுதான் வந்து இங்க சொல்றாங்க. மாதாஜி அடுத்த ஸ்லோகம் படிங்க. நான் படிக்கிறேன் மாதாஜி. படிங்க பிரபு. யாருன்னா படிங்க, நோ ப்ராப்ளம். ஸ்பர்ஷாஸ் டு சௌந்தேய சுதோஷ்ண சுக சுகதா ஆகமா பாயினோ நித்யாஸ் தாம்ஸ் திதிஷூஸ்வ பாரத. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஒரு 2 பேர் ஃபிக்ஸ் ஆயிடுங்க ஸ்லோகம் படிக்கிறதுக்கு இன்னைக்கு. ஓகேங்களா? அப்படி பண்ணா நமக்கு ஈஸியா இருக்கும், கன்ஃபியூஷன்ஸ் இருக்காது. ஸோ மாத்ரா ஸ்பர்ஷாஸ்து கௌந்தேயா அப்படின்னா இங்க என்ன சொல்றாரு, இந்த புலன்களை வச்சுதான் நம்ம என்ன பண்றோம், ஒவ்வொரு விஷயம் வந்து சுக துக்கம். அங்க பாருங்க, சீதோஷண சுக துக்கக, ஒண்ணு வெப்பம், குளிர், சந்தோஷம், கஷ்டம், இதெல்லாம் நம்ம அனுபவிக்கிறோம் இல்லையா? அந்த புலன்களார வரக்கூடிய விஷயங்களுக்கு வந்து நீ என்ன ஆகுற, டிஸ்டர்ப் ஆகுற. அதனால நீ என்ன பண்ண, அந்த உந்துதலையோ வரக்கூடிய எக்ஸ்பீரியன்ஸையோ நீ என்ன பண்ண, பொறுத்துக்கோன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. பொறுத்துக்க கத்துக்கோன்னு அப்படின்னு சொல்றாரு. யாரு? பகவான் கிருஷ்ணர். அவர் யாரு? இந்த உலகத்தை சிருஷ்டி பண்ணவர், முழு முதற் கடவுள் இல்லையா? உன்னத உரிமையாளர். அவரே அப்படி சொல்றாரு போது நம்ம கேட்கணுமா வேண்டாமா? கேட்கணும். இது யாருக்கு சொன்னாரு? சிறந்த பக்தனான அர்ஜுனனுக்கு சொல்றாரு. அப்ப நம்மளாம் எந்த மாத்திரம், நம்ம இப்பதான் பக்தியில படி எடுத்து வச்சிருக்கோம். நம்ம எவ்வளவு அளவுக்கு பொறுத்துக்கணும்? நம்ம வீட்டுல ஒண்ணு நம்ம வச்ச இடத்துல ஒரு பொருள் இல்லைன்னா நம்ம என்ன ஆடுவோம்? தாட் பூட் ராஜா மாதிரி ஆட மாட்டோம் இல்லையா? அதனால இதுல வந்து நம்ம என்ன கத்துக்கணும்னா பொறுத்துக்கணும். வாயையும் கண்ணையும் எல்லாத்தையும் மூடிட்டு நம்ம குடும்பத்துல வாழும்போது அமைதி கிடைக்கும். இல்லைன்னா என்ன கிடைக்கும்? சண்டை சச்சரவு குழப்பமும் கிடைக்கும். சோ நம்ம வந்து என்ன பண்ணணும், சகிக்க கத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? சோ நீ என்ன பண்ணிட்டு இருக்க, உன்னுடைய கடமையை செய்யணும் அப்படின்னு சொல்றார். ஓகேவா? கடமையை செய்யணும், உனக்கு விதிக்கப்பட்ட கடமையை மாத்தி மாத்தி என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, கடமை செய்யும் தான் இன்சிஸ்ட் பண்றாரு. வீட்டுல சும்மா இருலாம் சொல்லல. நம்ம தான் நினைச்சிட்டு இருக்கோம் பகவத்கீதை நம்ம வீட்டுல வந்தா என்ன வரும், சண்டை வந்துடும்னு சொல்றாங்க. ஆனா பகவத்கீதை படிச்சு புரிஞ்சுக்கிட்டு அந்த இடத்துல என்ன வரும், அமைதி வரும்ன்றது நமக்கு தெரியல இல்லையா? பகவத்கீதை எல்லாம் வீட்டுல வச்சுக்க கூடாது இன்னும் சில பேர் நினைக்கிறாங்க இல்லையா? இந்த சீதோஷண சுக துக்கக. ஓகேவா? அதுக்கு வந்து உதாரணம் கொடுக்குறார் பிரபுபாதா. அதாவது இப்ப இருக்கிற மார்கழி மாசம், தை மாசம், மாசி வரையும் பாத்தீங்கன்னா குளிர் இருக்கும் இல்லையா? அந்த குளிர்ல கூட பாத்தீங்கன்னா பிராமணர்கள்ல பூசாரிகள் என்ன பண்றாங்க, காலையில கோயில் திறக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி அந்த குளிர்ந்த நீர்ல குளிச்சுட்டு போறாங்க இல்லையா? குளிச்சுட்டு போயிட்டு அப்புறம் வந்து பூஜை புனஸ்காரங்கள் பண்றாங்க. அவங்க என்னைக்கா சொல்லியிருக்காங்களா, அப்பா இன்னைக்கு ரொம்ப குளிரா இருக்குது, என்னால நான்லாம் பூஜை பண்ண மாட்டேன்னு? இருந்தாலும் அவங்க கடமைகளை செய்யறாங்க. அதே மாதிரிதான் நம்ம தாய் கூட பாத்தீங்கன்னா, அந்த வெயில் காலம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அடுப்பாண்ட மதியத்துல போய் சமைக்கணும்னு வேர்வை அப்படியே ஊத்தும். ரொம்ப வெப்பமா இருக்கு, நான் சமைக்க மாட்டேன்னு என்னைக்காவது சொல்லியிருக்காங்களா? அவங்க என்ன பண்றாங்க, எல்லாத்தையும் சகிச்சுட்டு பொறுத்துக்கிட்டு அந்த கடமைகளை செய்யறாங்க இல்லையா? அதனால குலப்பெருமை கடமையை ஒழுங்காக நிறைவேற்றும் பொறுப்பை கொடுக்கின்றது. சிறந்த பாரம்பரியம் பெரும் பொறுப்பை அளிக்கிறது. சோ குலப்பெருமை என்ன பண்றது, ஒழுங்கா இருக்கணும்னு சொல்லி கொடுக்குது. பாரம்பரியம் என்ன சொல்லி கொடுக்குது, பொறுப்பை சொல்லி கொடுக்குது இல்லையா? நம்ம இந்த பிக்சர்ல பாக்குறோம், ஒருத்தவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க, புக்கை விநியோகம் பண்ணிட்டு இருக்காங்க. கிருஷ்ணருக்கு சம்பந்தப்பட்ட புக்கை விநியோகப்படுத்துறாங்க. இன்னொரு குரூப் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, சங்கீர்த்தனை யக்னம் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா? சோ இதெல்லாம் நம்ம பண்டைய காலத்துல நடந்திருக்கு. நம்ம தெருல எல்லாம் பாத்தீங்கன்னா பஜனை நடக்குது. அந்த இன்னும் கொஞ்சம் அதுக்கு முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒவ்வொரு கிராமத்துல வந்து கதை பேசுவாங்க இல்லையா? கிருஷ்ண கதை, பஜன்ஸ் அதெல்லாம் பண்ணுவாங்க. இப்பதான் இல்ல, எல்லாரும் பிஸி ஆயிட்டாங்க இல்லையா? நவீன காலத்துல வந்து இருக்கக்கூடிய வசதிகள்னால ஒருத்தவங்க
ஒவ்வொரு மாதிரி ஆக்குபைடா இருக்காங்க இல்லையா. அப்புறம் அதே வந்து இந்த பிக்சர்ல நம்ம யாரை பார்க்குறோம், பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூர். அவர் யாரு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இஸ்கான் ஃபவுண்டர் ஆச்சாரிய ஏசி பக்தி வேதாந்தாவுடைய குரு இல்லையா. அவர் என்ன சொன்னார் நியமங்கள், அவருக்கு வந்து கொடுத்த நியமங்கள் 64 மாலை பண்ணணும்னு சொல்லிட்டு. ஆனா பிரபுபாதாக்கு நம்மளை பத்திலாம் தெரியும், இவங்க எல்லாம் இப்படி எல்லாம் சொன்னா கடை தேரவே மாட்டாங்கன்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணாரு, 64ல இருந்து எவ்வளவு குறைச்சி 16 குறைச்சாரு. அது சூப்பர். அதுவும் என்ன சொல்லியிருக்காங்க, குறைந்தபட்சம் 16 மாலையாவது பண்ணணும். அப்படின்னா என்ன அர்த்தம், 16 பண்ணிட்டேன் அது கூட போதும்னு இல்ல, முடிஞ்சா அதுக்கு பிறகும் பண்ணணும் இல்லையா. தவிர்க்க முடியாதவற்றை சகித்துக் கொள்ளுதல் வாழ்வின் முக்கியமான விஷயங்களில் நம் கவனத்தை செலுத்துவதற்கு உதவி செய்யும். நமக்கு ஏதோ ஒரு கஷ்டம் நடந்துச்சு, அதையே நம்ம யோசிச்சு யோசிச்சு வருத்தப்படுறதை விட நம்ம என்ன பண்ணணும், இது எனக்கு எவ்வளவு அளவுக்கு உதவும் அப்படின்றத பார்த்துட்டு அதை விட்டுட்டு அடுத்து என்ன பண்ணணும்ன்றத பார்க்கணும் இல்லைங்களா. ஹரே கிருஷ்ணா. 15 படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எம் ஹி ந யதந்தயந்தே யே தே புருஷம் புருஷர்ஷப சம துக்க சுகம் தீரம் சோமிருதத்வாய கல்பதே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ இங்க என்ன சொல்றாரு, நம்ம என்ன பண்ணணும்னா இந்த இருமையிலிருந்து வெளியே வரணும். இன்பம் துன்பங்கள் பாதிக்கப்படாதனும் இவ்விரண்டு நிலைகளின் தன்னிலையில் மாறாது இருப்பவனை நிச்சயமாக விடுதலைக்கு தகுதி பெற்றவனாக இருக்கின்றான் இல்லையா. சமதுக்க சுகம் தீரம், எல்லாத்தையும் சமமா எடுத்துக்கணும். சந்தோஷம் வந்தாலும் துள்ளி குதிக்க கூடாது, துக்கம் வந்தாலும் தோண்டு போய் உட்காரக்கூடாது. எல்லாத்தையும் எப்படி எடுத்துக்கணும், சமமா எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்றாரு. எப்படி நம்ம வந்து ஒரு பழமொழி இருக்கு இல்லையா, ஒரு நாணயத்துக்கு 2 பக்கம் இருக்குன்னு சொல்லிட்டு, அது மாதிரிதான் இந்த வாழ்க்கைன்னா என்ன இருக்கும், சந்தோஷம் எப்படி வந்துச்சோ அதே மாதிரி துக்கமும் வரும், அதே மாதிரி அது போகும். அதுக்கு வந்து நம்ம பெருசா அலட்டிக்க தேவையே இல்லைன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். யாரு இந்த மனப்பான்மையை வளர்த்துக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் என்ன நடக்கும், மிருத்யு கல்பதே, மிருத்யவ்ய கல்பதே, முக்தி கிடைக்கும். அப்படி முக்தி பெறத்துக்கு தகுதி அதுதான். ஓகேவா. சோ நம்ம வந்து அது இந்த பொறுத்து கொள்ளுதல்ன்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா. சரி உனக்கு கஷ்டம்தான், நான் ஒத்துக்கிறேன், என்ன எதிர்க்கிறவங்கள என்னோட குடும்பத்தினர் சண்டை போடுறது கஷ்டம்தான். பட் இருந்தாலும் நீ வந்து என்ன பண்ற, நான் வந்து சன்னியாசம் எடுத்துக்கிறேன்னு சொல்றது அந்த கொள்கை கரெக்டா, நான் வேணா பிச்சை எடுத்து கூட சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் அத்தியாயத்துல அர்ஜுனன் சொல்றாரு. ஞாபகம் இருக்கா எல்லாருக்கும்? அது கரெக்டா? ஆமா கரெக்ட் சொல்றாரு. அது கரெக்டா? அப்படி பேசலாமா அவரு? பேசக்கூடாது மாதாஜி இல்லையா. ஏன் பேசக்கூடாதுன்னா அவர் சத்திரியன், அவருடைய கடமை என்ன, சண்டை போடணும். அதை விட்டுட்டு சன்னியாசம் போயிடுறேன்னு சொல்றது வந்து ஏமாத்துறது இல்லையா. அதனால கஷ்டமா இருந்தா கூட உன் வேலையை செய்யப்பான்னு அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி சைத்தன்ய மகாபிரபு வந்து பாத்தீங்கன்னா 48 வயசுதான் அவர் இந்த உலகத்துல வாழ்ந்தார் இல்லையா. அவர் சாட்சாத் பகவான் கலியுகத்துல வந்து அவதாரம் பண்ணவர் இல்லையா. கருணையின் அம்சமா எந்த ஆயுதங்களும் எடுக்காம சைத்தன்ய மகாபிரபு வந்து அவதரிச்சார். அவர் வந்து பாத்தீங்கன்னா முதல் 24 வருஷம் ஒரு கிரகஸ்தனா வாழ்ந்தாரு. அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா சன்னியாசம் எடுத்துட்டார். ஏன் சன்னியாசம் எடுத்துட்டாரு, இளம் வயசு, அழகான உருவம் கொண்டவர், இளம் மனைவி, அழகான மனைவி, விதவை தாயி, இப்படி இருக்கும்போது அவர் ஏன் சன்னியாசம் எடுத்தாரு, சூழ்நிலை குடும்ப சூழ்நிலை ஃபேவரபிளாவே இல்ல இல்லையா. இவர் ஏன் எடுத்தாருன்னா காரணம் என்னன்னா, நான் வந்து இந்த குடும்பத்துல பிறந்து நான் யக்னம் பண்ணேன்னா அது எனக்கு வந்து நன்மை அளிக்கும் இல்லையா, அதிகபட்சம் என்னுடைய உறவினர்களுக்கு என் குலத்தவருக்கு நன்மை அளிக்கும் இல்லையா, நான் எந்த இடத்துல வாழ்றனோ எந்த கிராமத்திலோ நகரத்திலோ வாழணும்னோ அவங்களுக்கு வந்து நன்மை அளிக்கும் இல்லையா. அதே நான் எல்லாத்தையும் விட்டுட்டு போயிட்டு எல்லா இடத்தையும் பாத யாத்திரை பண்ணிட்டு புனித யாத்திரை பண்ணிட்டு எல்லா இடத்துலயும் இந்த சங்கீர்த்தனத்தை கொடுத்தேன்னு வச்சுக்கோங்க, மகா மந்திரத்தை, அப்ப என்ன ஆகும், பெரும் அளவுக்கு எல்லாரும் நன்மை அடைவாங்க. ஆமாவா இல்லையா. ஆமா மாதாஜி. ஒரு உயர்ந்த நன்மைக்கோசம் சில விஷயங்களை வந்து நம்ம தியாகம் பண்ணலாம் இல்லையா. பட் நீ என்ன பண்ணிட்டு இருக்க, உன் தர்ம சத்திரிய தர்மத்தை பின்பற்றாம விடுறேன்னு சொல்லிட்டு இருக்க, அதை பண்ணக்கூடாதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ற. ஓகேவா. சோ நான் இந்த உடல் இல்லை என்றாலும் கூட பெரும்பாலும் நான் இந்த அழியக்கூடிய உடலுக்காக வாழ்கின்றேன். இது கரெக்டா இல்லையா, நம்ம எல்லாரும் பண்றோமா இல்லையா. ஆமா மாதாஜி. இல்லையா. நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், அப்பாடி எதிர் வீட்டுல நமக்குன்னா பெரிய டிவி வாங்கிட்டாங்க, நம்ம என்ன பண்ணுவோம், ஓவர் டைம் பண்ணி இன்ஸ்டால்மெண்ட்ல ஒரு அதுக்குன்னா பெரிய டிவி வாங்கணும்னு நினைக்கிறோம் இல்லையா. ஆமாவா இல்லையா. அதனால கண்ணுக்கு சந்தோஷம், மனசுல ஒரு பூரிப்பு. கரெக்டா. ஆமா மாதாஜி. இனிமேல் அந்த தவறை பண்ணலாமா.
கூடாது மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எல்லாரும் பதில் சொல்லணும். கேள்வி கேட்கும்போது டக்குன்னு பதில் வரணும். அப்புறம் மியூட் பண்ணிக்கணும். இந்த ஸ்லோகம் படிங்க யாராவது. ஹரே கிருஷ்ணா பிரபு. மாதாஜி நானே படிக்க மாதாஜி. படிங்க மாதாஜி. அவிநாசி யாருன்னா தத் வித்தியேன சர்வம் இதம் ததம் விநாசம் அவ்யயஸ்யாஸ்ய ந கஷ்டித் கர்த்தும் அர்ஹதி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நம்ம 16 படிச்சோமா? இல்ல படிக்கல மாதாஜி. இல்லையா? சரி, இந்த பொருள் சொல்லிடுறேன். ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்றேன்னா, உண்மையை கண்டவர்கள் வந்து நிலையற்ற உடலுக்கு வருத்தப்பட மாட்டாங்க இல்லையா? நீடிப்பு நித்தியமானது வந்து பாத்தீங்கன்னா ஆத்மா, அதுக்கு வந்து மாற்றமில்லை என்று முடிவு செய்துள்ளன. இவை இரண்டும் இயற்கையாகவும் ஆராய்ந்தே அவர்கள் இதை தீர்மானித்துள்ளனர். இதை அறிஞர்கள் வந்து சும்மா ஏனோ தானோ சொல்லல, இதை அலசி ஆராய்ஞ்சிருக்காங்க. இந்த உடம்புன்னா என்ன, இந்த ஆத்மான்னா என்ன, இந்த பண்புகளை தெரிஞ்சிட்டு தான் எதுக்கு வந்து மாற்றம் இருக்கும், எதுக்கு மாற்றம் இல்லைன்றதை தெரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால அவங்க அறிஞர்கள் வந்து இதை வந்து பார்த்து கலங்கிறது இல்லைன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? சோ இந்த உடல் எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஒவ்வொரு நிமிஷமும் மாற்றங்கள் நடந்துட்டே இருக்கு. ஆமாவா இல்லையா? ஆமாம். மாதாஜி. ஆமா மாதாஜி. பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம உடலுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா பல செல்லுகள் இருக்கு. ஒவ்வொரு செல்லு என்ன ஆகுது, ஒரு செல்லு வந்து டிவைட் ஆகுது, இன்னொரு செல்லு வந்து மரணம் ஆகுது. டிவைட் ஆகுற இடத்துல வந்து செல் வந்து உருவாகுது, புது செல்லு உருவாகுது. இன்னொரு இடத்துல வந்து பழைய செல்லு அழிஞ்சு போயிட்டே இருக்குது. கரெக்டா? பட் நம்ம இதை பாக்குறது இல்லை, நமக்குள்ள நடக்குது. கரெக்டா? ஒவ்வொரு நிமிஷங்கள் மாற்றங்கள் வந்து நம்ம உடல்ல கூட நடந்துட்டே இருக்குது இல்லையா? சோ அதனாலதான் விஷ்ணு புராணத்துல என்ன சொல்றாருன்னா, ஜோதிஷ் ஜோதிஷ்மி விஷ்ணுர் பவானானி விஷ்ணுகு. சோ இந்த உடல் வந்து அழியக்கூடியது, ஆத்மா நித்தியமானதுன்றத சொல்றாங்க. ஓகேங்களா? சோ இந்த உலகம் ஆரம்பிக்கும் போதே கடவுள் வந்து இந்த ஜீவராசிகளுக்கு வந்து சொல்லியிருக்காரு, இந்த மாற்றங்கள் வந்து மாற்ற முடியாதுன்னு சொல்லிட்டு. ஆனா இந்த மனிதர்கள் அஜ்ஞானத்தால இதெல்லாம் பார்த்துட்டு தகச்சிட்டு உக்காந்துட்டு இருக்காங்க. அதுக்கு காரணம் என்ன? அறியாமை. நம்ம இதெல்லாம் வேதங்கள்லாம் படிச்சு நமக்கு யாராவது சொல்லி கொடுத்திருந்தாங்கன்னா நம்மளும் திகச்சிட்டு இருக்க மாட்டோம் இல்லையா? ஆமாவா இல்லையா? ஆமா மாதாஜி. இல்லையா? சோ இந்த ஞானம் பெறணும்னா நம்ம யார்கிட்ட போகணும்? குரு கிட்ட போகணும் இல்லையா? அந்த குரு கிட்ட போகணும். குரு வந்து என்ன பண்ணுவாரு? ஆத்ம ஞானத்தை கொடுப்பார். ஏன்னா அவர் வந்து கிருஷ்ணரை பத்தி தெரிஞ்சிருக்காரு. கிருஷ்ணர் எப்படியாப்பட்டவர்? சக்திமான். சக்திமான் கிட்ட இருந்துதான் நமக்கு சக்தி கிடைக்கும் இல்லையா? அவர் என்ன சொல்றாரு? உனக்கு புரியுதோ இல்லையோ, நீ முயற்சி பண்ணு, நான் அதுக்கு தேவையான புத்தியை கொடுக்குறேன்னு அப்படின்னு சொல்லியிருக்காரு இல்லையா? ததாமி புத்தி யோகம் தான் சொல்லியிருக்காரு இல்லையா? சோ இந்த ஆத்ம ஞானத்தை வச்சுட்டு இதெல்லாம் எதுக்கு சொல்லிட்டு இருக்காரு? இந்த உடல் ஆத்மாவை பத்தியும். இப்ப அர்ஜுனனுக்கு விலாரிஸ் பண்றார், ஆத்ம ஞானத்தை கொடுக்குறாரு. ஏன்னா அவன் வந்து சண்டை போட மாட்டேன்னு குழம்பி உட்கார்ந்துட்டு இருக்காரு. ஓகே, இந்த ஆத்ம ஞானத்தை கொடுத்து நீ உன் கடமை பண்ணுப்பான்னு சொல்றாரு. ஆனா அர்ஜுனனுடைய குணாதிசைகள் முதல் அத்தியாயத்துல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அவருடைய இருதயம் வந்து இலகிய இருதயம். ஓகே, சாஃப்ட் ஹார்ட்டட். ஏன்னா எல்லா வேதங்களும் படிச்சிருக்காரு. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அவர் பொருள் மேல பற்றுதல் இல்லை. யோசிச்சு பாருங்க ஒரு நிமிஷம், எல்லாத்தையும் விட்டுட்டு நான் காட்டுக்கு போய் பிச்சை எடுத்துக்கிறேன்னு யாராவது சொல்லுவாங்களா? நம்ம யாராவது சொல்லுவோமா? தாத்தா சொத்துல எனக்கும் உரிமை இருக்குதுன்னு சொல்லுவோம் எல்லாரும். ஆனா இவரு அர்ஜுனன் என்ன பண்றாரு? நான் காட்டுக்கு போறேன்னு அப்படின்றாரு. அப்புறம் அவருக்கு என்ன தெரியுது? டிட்டாச்மெண்ட் இருக்குது இல்லையா? டிட்டாச்மெண்ட்டுக்கு தமிழ்ல என்ன சொல்லி டக்குன்னு வரும்? பற்றுதல் இல்லை இல்லையா? பொருள் மேல பற்றுதல் இல்லை. சோ இந்த தகுதிகளை வச்சா அவருக்கு என்ன கொடுக்கும், என்ன கொடுக்கலாம்? முக்தி கிடைக்கும். பற்றுதல் இல்ல, சிறந்த பக்தரு, அவர் என்ன பண்ணலாம்? முக்தி கொடுக்கலாம். கொடுக்கறதுக்கு அவர் தகுதியா இருக்கார். இருந்தாலும் கிருஷ்ணர் என்ன பண்றாரு? நீ சத்திரியன்பா, நீ சத்திரிய தர்மத்தை நீ ஃபாலோ பண்ணு. கர்ம யோகத்தை வந்து அவருக்கு இன்சிஸ்ட் பண்றாரு. எப்படி? ஃபர்ஸ்ட் ஞானத்தை கொடுக்குறார், ஞான யோகத்தை கொடுக்குறார். யோகான்ற வார்த்தைக்கு என்ன பொருள்? கடவுளையும் ஒரு ஜீவாத்மாவை இணைக்கிறதா வந்து யோகா. ஓகேவா? அதே கடவுளை வந்து நம்ம செயல்கள் செஞ்சு புரிஞ்சுக்கணும்னு நினைச்சா அது வந்து கர்ம யோகா. வேதங்களை படிச்சு படிச்சு புரிஞ்சுக்கிட்டு அது என்ன யோகா? ஞான யோகா. ஞான யோகா. சூப்பர். கடவுளுக்கு பக்தி தொண்டு பண்ணிட்டு அன்பா அவருக்கு சேவை செஞ்சுட்டு பண்ற யோகா என்ன யோகா? பக்தி யோகா. ஓகேங்களா? சோ இத நம்ம இடத்துல நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? சோ இந்த ஞானத்தை கொண்டுதான் நம்ம வந்து நம்மளுடைய அஜ்ஞானத்தை வந்து நம்ம விலகிக்கணும். அதாவது என்ன? இந்த உடல் வந்து தற்காலிகமானது, ஆத்மா நித்தியமானது. ஓகேவா?
இதை நீங்க படிச்சிட்டீங்க. உடல் சொல்லியிருக்கேன், இதை வந்து சொல்றேன். இப்ப நமக்கு ஆத்மா இல்ல, நம்ம ஆத்மா எங்க இருக்குது, எப்படி இருக்குது, நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது? நமக்கு வந்து பாத்தீங்கன்னா உடல் ஃபுல்லா அப்படி எப்படி பரவி இருக்குன்னா உணர்வு மூலமா பரவி இருக்கு. ஒரு நிமிஷம் நம்ம கால்ல வந்து முள்ளு குத்துச்சுன்னா என்ன ஆகுது இமீடியட்டா? சொல்லுங்க. வலிக்க வலி மாட்டேன். ஏற்படுது. வலி எடுக்கும், ரத்தம் வரும். அப்புறம் மூளைக்கு அழைத்து போய் அந்த முள்ள எடுக்க சொல்லும். அப்புறம் கண்ணுல தண்ணி வராதா? கண்டிப்பா ஒரு வரும் முத்துக்கு மாதாஜி. எதிர இன்னொரு ஆனா காயம் ஆனது ஒரு இடம், தண்ணி வர்றது இன்னொரு உறுப்பு. கரெக்டா? கரெக்ட் கரெக்ட் ஆமா. கரெக்ட். கரெக்ட் இல்லையா? சோ அப்ப அந்த ஆமா. உணர்வுகள் மூலமா அந்த உடல்ல வந்து ஆத்மா இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். ஒருத்தன் இறந்துட்டான்னு வச்சுக்கோங்களேன், அவனுக்கு உணர்வு இருக்காது. கரெக்டா? அப்ப அவனை என்ன சொல்றோம்? பிணம் சொல்றோம். ஆமா மாதாஜி. அவன் உயிரோட இருக்கிற வரையும் எல்லாத்தையும் திருமதி அவர்கள் அப்படிதான் பேசும். அந்த உயிர் போயிடுச்சுன்னா என்ன சொல்லுவோம்? அவங்க அது பேரே பணத்தை மறந்து போயிடும், கொடுக்கிறாங்க. பேரே இருக்காது. அதுன்னு சொல்லுவோம் இல்லையா? இந்த பணத்தை இப்படி வைப்பான் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஆமா ஆ, மாதாஜி. உடல்ல இந்த ஆத்மா இருக்கிற வரையும் அதுக்கு ஒரு மதிப்பு மரியாதை. இல்லையா? ஆனா இந்த உடல் வந்து அழியக்கூடியது, ஆத்மா வந்து நித்தியமானது. அந்த ஆத்மா எங்கேயும் போல, நம்ம கர்மத்துக்கு ஏத்த மாதிரி வேற உடம்ப தேடி போறது இல்லையா? அதனோட அளவு பாத்தீங்கன்னா 10,000த்துல ஒரு பங்கு. அதாவது நம்மளுடைய முடி இருக்கு இல்லையா, முடியோட மேற்பகுதியில எடுத்து 100 பங்கா கட் பண்ணுங்க. அந்த 100 பங்கா கட் பண்ண ஒரு பங்கை வந்து இன்னும் 100 பங்கா கட் பண்ணா 10,000த்துல ஒரு பங்கு தான் அந்த ஆத்மாவுடைய சைஸ். அது பார்க்க முடியுமா? முடியாது மாதாஜி. முடியாது இன்னைக்கு இல்லையா? இல்லையா? அதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஆத்மாவுடைய அளவு நம்ம இருதயத்துல இருக்கு, அதை வந்து புரிஞ்சுக்கவே பார்க்க முடியாதுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஹரே கிருஷ்ணா. அடுத்த ஸ்லோகம் படிங்க. ஹரே கிருஷ்ணா. அந்த வந்தை இமே தேகா நித்யஸ்ய யுக்தாக சரீரனக அநாசினோ பரமேஸ்வஸ்ய தஸ்மாத் யுத்யஸ்ய பாரத. ஹரே கிருஷ்ணா மகாராஜி. ஹரே கிருஷ்ணா. சோ இங்க என்ன சொல்றாங்க? இந்த அழிவற்ற அளக்க முடியாத நித்தியமான உயிர் வாழின் இந்த ஜட உடல் அழிய போவது உறுதி. என்ன சொல்றாரு? கேரண்டி சொல்லிட்டாரு. ஓகேவா? இந்த உடல் வந்து அழியக்கூடியது உறுதி. எனவே பரத குல தோன்றலே அப்படின்னு யார சொல்றாங்க? அர்ஜுனன் சொல்றாங்க. எழுந்து போய் சண்டை போடு. ஓகேவா? யாராலையும் இந்த ஆத்மாவை வந்து கொல்லவே முடியாது. பட் இந்த உடல் வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்துக்கும் இப்ப நம்ம ஒரு மாத்திரை வாங்குறோம்னா அதுக்கு என்ன இருக்குது? ஒரு மேனுஃபேக்சர் டேட் இருக்கு, ஒரு எக்ஸ்பைரி டேட் இருக்கு. ஒரு மசாலா பவுடரோ எது வாங்கினாலும் இப்ப இந்த காலத்துல என்ன இருக்குது? டேட் ஒண்ணு இருக்கு. அது மாதிரி நமக்கு எல்லாருக்கும் பாத்தீங்கன்னா டேட் ஆஃப் பர்த்னு ஒண்ணு இருக்கு, அது நமக்கு தெரியும். ஆனா நமக்கு எல்லாருக்கும் என்ன இருக்குது? டேட் ஆஃப் டெத் ஒண்ணு இருக்குது. ஆனா நமக்கு என்ன தெரியல, எப்பன்னு தெரியல. ஆமாவா? கரெக்டா இல்லையா? ஆமா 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 பேசுறது ஆமா. ஆமா. இல்லையா? அதை நம்ம புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுட்டு வாழ்க்கையோட நோக்கத்தை என்ன தெரிஞ்சுக்கிட்டோம். வாட் இஸ் த பர்பஸ் ஆஃப் லைஃப், அதை தெரிஞ்சுக்கணும். ஹவ் ஐ ஹேவ் டு லிவ், நான் எப்படி இனிமேல் வாழணும். இது நாள் வரையும் வாழ்ந்துட்டேன் எப்படியோ. பட் இன்னைக்கு கடவுளுடைய ஆச்சாரியருடைய காரணமற்ற கருணையினால நமக்கு என்ன கிடைச்சிருக்கு? இந்த பாகவதம் நம்ம கையில கிடைச்சிருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய கையேடு. எப்படி ஒரு போனையோ மிக்சியோ கிரைண்டரோ வாங்கினா நமக்கு அதை எப்படி உபயோகப்படுத்தணும்னு சொல்லிட்டு ஒரு ஒரு கையேடு கொடுக்குறான். ஆமாவா இல்லையா? ஆமா மாதாஜி, மேனுவல் கொடுப்பாங்க. இல்லையா? இந்த உடல் வந்து பெரிய ஒரு மெஷின் மாதிரி பெருசா இருக்குது. இது எப்படி ஆப்ரேட் பண்ணணும்னு நமக்கு யாரும் சொல்லி கொடுக்கறதே இல்லை. அது கைடன்ஸ் எங்க இருக்குது? இந்த பகவத்கீதையில இருக்குது. அதை நம்ம இத்தனை நாள் விட்டுட்டோம் இல்லையா? இது இப்ப கிடைச்சிருக்குது. அதை நம்ம எப்படி பண்ணிக்கணும்? இந்த அட்வைஸ் எல்லாம் அர்ஜுனனுக்கு மாத்திரம் சொல்றாரா இல்ல நமக்கு கூடவா? நம்ம எல்லாத்துக்கும். நமக்கு அர்ஜுனன் மூலமா நமக்கு. அர்ஜுனன் மூலமா வந்து அர்ஜுனன் பாருங்களேன், அந்த சமயம் வந்து கடவுள் தான் அந்த குழப்பத்தை கொடுக்கிறார். அது மூலியமா பகவத்கீதை நமக்கு கொடுக்கிறார். அதை நம்ம புரிஞ்சுக்கணும். அர்ஜுனன் வந்து சாதாரண நம்மள மாதிரி இல்ல, இஸ் எ கிரேட் டிவோட்டி. ஓகேவா? அவருடைய முடி கூட வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணா கிருஷ்ணான்னு சொல்லணும். எப்ப தூங்கும் போது கூட அந்த முடி. அதனாலதான் அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா அர்ஜுனனை வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். கிருஷ்ணர் வந்து பக்த வக்ஷல, பக்தனுக்கு என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு காத்துட்டு இருப்பார். யோசிச்சு பாருங்க, அந்த ரத்தம் ஓட்டுற விஷயம் வந்து சாதாரண விஷயமா? அங்க சண்டை நடக்கும், சத்தம் இருக்கும், ரைட் சைடு போ லெஃப்ட் சைடு போன்னு சொல்ல முடியாது. கிருஷ்ணருடைய தோல் பட்டையில அர்ஜுனன் வந்து அழுத்துவார். இடது பக்கம் போப்பான இடது பக்கம் தோல் மேல அழுத்துவார். அந்த நிலையை எடுத்துக்கினாரு அர்ஜுனனுக்கோசம்.
ஓகேவா? அப்புறம் அந்த வண்டியை மெயின்டைன் பண்ணணும். குதிரையை கழுவணும், அது 1 2 போயிருந்தா அதை வாஷ் பண்ணணும், அதுக்கு தீனி போடணும். இது மாதிரி யார் பண்ணுவாங்க? பக்த வட்சலன் கிருஷ்ணர் இல்லையா? ஹரே கிருஷ்ணா. மாதாஜி நானே படிக்கட்டுமா மாதாஜி? யா ஏனம் வீதி ஹந்தாரம் யஸ்சைனம் மன்யதே மன்யதே ஹதம் உபௌதௌ ந விஜானீதோ நாயம் ஹந்தின ஹன்யதே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, ஜீவாத்மாவை கொல்பவனாக நினைப்பவனும் கொல்லப்படுபவனாக நினைப்பவனும் அறிவில்லாதவன். என்ன சொல்லிட்டாரு? ஜீவாத்மாவை கொல்றேன், இல்ல நான் தான் கொன்ன போறேன் அப்படின்னு நினைச்சு அவன் வந்து என்ன அர்த்தம்? அவனுக்கு அறிவே இல்லைன்னு சொல்றார். ஏனெனில் ஆத்மா கொலை செய்வதோ கொல்லப்படுவதோ இல்லை, அது நித்தியமானதுன்னு சொல்லிட்டோம். அதனால என்ன ஆகாது? அத அழிக்கவே முடியாதுன்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேங்களா? சோ இத சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு நம்ம போயிட்டு எல்லா உயிரினங்களை கொல்லலாமா? கூடாது மாதாஜி. கொல்லக்கூடாது. அதுதான் பர்பட்ல பிரபுபாதா சொல்றாரு, மாஹிம்சாத் சர்வபூதானி. எப்பவுமே வந்து அஹிம்சைய பண்ணாதீங்க. எந்த ஒரு உயிரினங்களுக்கு துன்பத்தை கொடுக்காதீங்க. நெவர் கமிட் வயலன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேங்களா? எந்த ஒரு உயிரினத்துக்கும் நம்ம துன்பம் கொடுக்க கூடாது. ஏன்னா அது வந்து லா ஆஃப் நேச்சர், இயற்கையின் சட்டத்துல வந்து தண்டிக்கப்படும். ஓகேங்களா? எந்த உயிரினத்தையும் நம்மளுக்கு கொல்றதுக்கு நமக்கு அதிகாரம் இல்லை. பட் இங்க என்னடா அர்ஜுனனை போய் சண்டை போடுறேன்னு சொல்லிட்டு நம்ம குருட்டாம் போக்குல கேள்வி கேட்கக்கூடாது. ஏன்னா சத்திரிய தர்மம் என்ன பண்ணணும்? அக்கிரமக்காரர்களை கொல்றதுனால தப்பு இல்லை, அவன் செய்யாம போனாதான் தப்பு. இந்த பாயிண்ட் உங்களுக்கு கிளாரிஃபை ஆச்சா? எனக்கு எல்லாரும் இதுக்கு பதில் சொல்லணும். ஓகேங்களா? பிரபுஜிஸ் மாதாஜிஸ் எல்லாரும் இந்த பாயிண்ட் புரிஞ்சிச்சுங்களா? ஓகே, தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. சோ ஆத்மாவின் குணங்கள் வந்து பாத்தீங்கன்னா அது உடல் ஃபுல்லா பரவி இருக்கு. அப்புறம் அது அழிவற்றது, அளக்கவே முடியாது. கரெக்டா? நித்தியமானது, கொலை செய்வதோ கொல்லப்படுவதோ இல்லை. அது என்ன ஆகுது? ஒரு உடம்புல இருந்து இன்னொரு உடம்புக்கு போகுது. அதே பக்தி பண்ணி கரெக்டா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அது எங்க போகும்? அதே தவறு எல்லாம் பண்ணியிருந்தான்னா எங்க போகும்? நரகத்துக்கு போகும். புண்ணியம் பண்ணியிருந்தா சொர்க்கத்துக்கு. அஷ்டே, அவ்வளவுதான். சோ வாழ்க்கையின் பாடம் என்ன? ஆத்மாருக்கு அழிவு இல்லை, மாறும் உடலுக்கு நீடிப்பில்லை, ஜட உடலை மரணத்திலிருந்து காப்பாற்ற முடியாது. என்ன சொல்லிட்டாரு? இது அதுக்கு முன்னாடி என்ன சொன்னாரு? அது அழியக்கூடியதுன்னு சொல்லிட்டாரு. இப்ப என்ன சொன்னாரு? மரணத்துல இருந்து காப்பாற்ற முடியாது. இப்ப என்னதான் டெக்னாலஜி ஐஃபை ஆனாலும் வச்சுக்கோங்களேன், எவ்வளவு காசு கொட்டி கொடுத்தாலும் யாராவது உயிரை வந்து நீடிக்க முடியுதா? யோசிச்சு பாருங்க. இல்லையா? அவனோட கர்மத்துக்கு ஏத்த மாதிரிதான் அவனுடைய ஆயுசும் இருக்கு இல்லையா? அதை யாரும் வந்து கூட்டவும் செய்ய முடியாது இல்லையா? ஆத்மா அழிவதில்லை என்ற கருத்து மிருகவதையை ஊக்குவிப்பதற்கு அல்ல. இது நம்ம பாயிண்ட் இந்த புரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா? இன்கேஸ் அப்படி செஞ்சான்னா அவன் கண்டிப்பா நரகத்துக்கு போறான். அதுதான் இந்த 2வது பிக்சர்ல காமிக்கிறாங்க. மாதாஜி நெக்ஸ்ட் ஸ்லோகம் படிங்க. படிக்க மாதாஜி. ஸ்லோகம் படிங்க 2. யாருன்னா படிங்க. ஜாயதே மிரியதே வா கதாசின் நாயம் ந பூத்வா பவிதா வா ந பூயக அஜோ நித்ய சாஸ்வதோயம் புராணோ ந ஹன்யதே ஹன்யமானே சரீரே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா ஆத்மாவுடைய தன்மைகள் எல்லாத்தையும் இந்த ஸ்லோகத்துல சொல்லிட்டாங்க. நான் ஜாயத்தேன்னா என்ன? ஜாயத்தேன்ன வார்த்தைக்கு என்ன பொருள்னா பிறப்பு. மிரியத்தே இறப்பு. இது ரெண்டுமே கிடையாது. எதுக்கு? ஆத்மாக்கு. அடுத்த 2வது லைன் பாத்தீங்கன்னா பூத்வா பவித்த வா நா அப்படின்னா என்ன அர்த்தம்? தோன்றியவனும் இல்லை, தோன்றுபவனும் இல்லை. ஏன்னா அது ஏற்கனவே ஃபர்ஸ்ட் இருந்தே இருக்குது, அது நடுவுல உருவாக்குனது இல்ல, அப்பயே எப்பயோ இருந்து இருக்குது. அதனாலதான் அதை என்ன சொல்றாங்க அடுத்த லைன்? அஜோ பிறப்பற்றது, நித்திய எப்பவுமே இருக்குது, சாஸ்வதோ ஓகே சாஸ்வதமானது, ஓகே புராணோ பழமையானது, ந ஹன்யதே அந்நியமானே ஷரீரே. இந்த உடலை நான் அந்நியத்தை அந்நியமான ஷரீரே. ஷரீரம்னா என்ன? உடம்பு. இந்த உடம்பு அழிஞ்சாலும் அது வந்து அழிவதில்லை.
இந்த ஸ்லோகத்தை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு ஆத்மாவுடைய குணாதிசைகள் எல்லாம் நமக்கு தெரியும். அதுக்கு பிறப்பு இல்லை, இறப்பு இல்லை, அது சாஸ்வதமானது, நித்தியமானது, புராணம், பழமையானது. இந்த பண்புகளை கொண்டதுதான் வந்து இந்த ஆத்மா. ஆனா இந்த உடல் வந்து பாத்தீங்கன்னா என்ன ஆகுதுன்னா மாற்றங்கள் இருக்குது இந்த உடலுக்கு, இல்லையா? இந்த ஆத்மாவுக்கு எந்த மாற்றங்களும் இல்லவே இல்லை. உடம்புல வந்து பாத்தீங்கன்னா அது கொஞ்சம் ஒரு குழந்தை பிறக்குது, அம்மா வயிற்றுல இருக்குது, வெளியே வருது, அது கொஞ்ச நாள் அமைதியா அப்படியே இருக்குது, அப்புறம் வளருதா, அப்புறம் கொஞ்சம் பெருசா ஆனவுடனே இனவிருத்தி பண்ணுதா, அதுக்கு அடுத்தது என்ன ஆகுது, சுருங்க ஆரம்பிக்குது. ஒரு ஸ்டேஜ்ல என்ன ஆகுது, அந்த உடல் மறைஞ்சிடுது. ஆமாவா இல்லையா? இல்லைங்களா? இந்த 6 மாற்றங்கள் வந்து அந்த உடலுக்கு இருக்கு. ஓகேங்களா? ஆனா நான் யாருக்கு இல்லை, ஆத்மாக்கு இல்லை. ஓகேவா? சோ நம்ம அந்த ஆத்மாக்கோசம் தான் நம்ம வாழணும். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. ஆத்மால 2 வகைகள் இருக்கு. ஒன்னு ஜீவாத்மா, இன்னொன்னு பரமாத்மா. ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. மாதாஜி, பிரபுஜி யாராவது படிங்க, வேற யாராவது. ஹரே கிருஷ்ணா. வேதா விநாசினம் நித்தியம் ய ஏனம் அஜம் அவ்யயம் கதம் ச புருஷ பாதகம் காதயதி அந்திகம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண பிரபு. சோ இங்க என்ன சொல்றாரு, ஆத்மா அழிவற்றவன், நித்தியமானவன். மறுபடியும் அந்த பாயிண்ட்ஸ் ரிப்பீட் ஆகுது பாருங்க. போன ஸ்லோகத்துல நம்ம படிச்சோமா, அழிவற்றவன், நித்தியமானவன், பெறப்பட்டவன், மாற்றம் இல்லாதவன் என்பதை எவன் ஒருவன் அறிந்துள்ளானோ அவன் கொல்லப்படுவதோ கொலை செய்ய காரணமாவதோ எப்படி? கேள்வி கேட்கிறார். ஆத்மாவுடைய பண்புகள்னா இதுதான்ப்பா, அது கொல்லப்பட முடியாது, தோன்றியதும் இல்லை. பிரபு மியூட் பண்ணிடுங்க பிரபு. தோன்றுவதும் இல்லை, தோற்றுவிக்கப்படுவதும் இல்லை, அழிக்கப்படுவது இல்லைன்னு போது அதை போய் யாருப்பா கொலை செய்ய முடியும்னு அப்படின்னு கேள்வி கேட்கிறார். இதெல்லாம் எப்படி ஏன் கேட்கிறாருன்னா, அட்லீஸ்ட் அர்ஜுனனுக்கு இப்பயாவது புரியட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறார். ஓகேங்களா? ஓகே. ஸோ சில விஷயங்கள்ல வந்து இந்த வயலன்ஸ் தமிழ்ல என்ன பிரபு சொல்றது, வன்முறை. தேங்க்யூ பிரபு. ஸோ இந்த வன்முறையை நம்ம எங்க யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு பிரபுபாதா வந்து பர்பட்ல சொல்றாரு. அதாவது அரசனுடைய தர்மம் வந்து பாத்தீங்கன்னா மக்களை காப்பாற்றணும், இல்லையா? ஸோ அவங்க கூட பாத்தீங்கன்னா நம்ம வேட்டைக்கு போறாங்கலாம் நம்ம படிச்சிருக்கோம், மூவில பாக்குறோம், இல்லையா? அவங்க எப்போ போவாங்கன்னா சும்மா டைம் பாஸுக்குலாம் போக மாட்டாங்க. எப்போ வந்து மிருகங்கள் வந்து ஒரு கிராமத்தையோ நகரத்தையோ வந்து தாக்கும் போது வரும்போது, அதனுடைய பவுண்டரியை விட்டு வரும்போது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா வேட்டைக்கு போவாங்களாம். வேட்டைக்கு போயிட்டு அதுல என்ன பண்ணுவாங்கன்னா, அதுல இருந்து என்ன தெரியுதுன்னா அதனுடைய இனப்பெருக்கம் வந்து அதிகமாயிடுச்சு. அப்ப தேவையில்லாத விலங்குகளை வந்து அவங்க கொல்லுவாங்க. ஓகேங்களா? அது சத்திரியனோட தர்மம். ஓகேங்களா? பிரபு மியூட் பண்ணிக்கோங்க பிரபு. யாரையோ பேசுறாங்க பாருங்க. விஷ்ணு பிரபு ப்ளீஸ் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா. ஓகேங்களா? அப்ப வந்து பாத்தீங்கன்னா அதே மாதிரி இந்த அரசர் காலத்துல எல்லாம் வந்து யாராவது ஒரு தப்பு பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த தப்புக்கு கோசம் ஒரு தண்டனை கொடுப்பாங்க. சில பேருக்கு தூக்கு தண்டனை, மரண தண்டனையும் கொடுப்பாங்க. அதனால அந்த அரசன் கட்டவனான இல்ல. அவர் என்ன ஃபாலோ பண்றாரு, மனு சமிதை, லா ஆஃப் மேன்கைண்ட். இந்த மனுஷன் எப்படி வாழணும்னு சொல்லிட்டு ஒரு சட்டம் இருக்கு. அந்த சட்டத்துல வந்து இந்த தப்பு பண்ணா இந்த தண்டனை இருக்கு. அதுதான் அவர் பண்றார். அவர் பண்றதுனால பாத்தீங்கன்னா நன்மைதான் செய்யறாரு. அது எப்படிங்க நன்மையாகும்? ஒருத்தனை கொன்னுட்டாங்கன்னா என்ன நன்மை ஆகும்னா, இந்த சொல்ற பாயிண்ட் ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. அவன் வாழ்ந்து பல தவறுகளை பண்ணி அவன் எங்க போவான்? நரகத்துக்கு போவான். ஆனா இப்ப இந்த ப்ராசஸ் என்னாச்சு, தப்பு பண்ண தண்டனை கொடுத்துட்டாரு. அதனால அவர் என்ன ஆவாரு, அடுத்த ஜென்மத்துக்கு போவார். அப்ப அவனுடைய கர்மம் பாவங்கள் குறைக்கப்பட்டதா இல்லையா? இந்த தண்டனை மூலமா அவன் வந்து ஒரு நல்ல நிலைக்கு போறான், இல்லையா? அது வந்து மனு சமிதைப்படி பண்ணாங்க. அதே மாதிரி ஒரு உதாரணத்துக்கு ஒரு கத்தி இருக்குது, திருடன் கையில இருக்குது. இன்னும் அதே கத்தி வந்து பாத்தீங்கன்னா டாக்டர் கையில இருக்குது. எது நன்மை அளிக்கும்? டாக்டர் கையில இருக்கிறது.
இல்லையா? ஏன்னா அவர் வந்து கட்டி இருந்தா அந்த கட்டி ஆப்ரேஷன் பண்ணி எடுத்து போட்டுட்டு தையல் போட்டு விட்டுடுவார் இல்லையா? அது வேணா கொஞ்ச நாள் வலிக்கும். பட் வந்து கொஞ்ச நாள் ஆயுசு வந்து நீடிப்போம் இல்லையா? கட்டி கேன்சர் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ரிமூவ் பண்ணிட்டாங்கன்னா அது கொஞ்ச நாள் உயிரோட வாழ்வார். அதே இந்த கத்தி திருடன் கையில இருந்தா என்ன பண்ணும்? கொன்னுட்டு காசை எடுத்துட்டு போயிடுவான். கரெக்டா? ஆமா கரெக்ட் Yes, மாதா. Mataji. இல்லையா? சோ இத புரிஞ்சுக்கணும் நம்ம. யாராவது ஸ்லோகம் படிங்க. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி, பிரபுஜி. படிக்கிறேன் माताजी மாதாஜி. वासंसि जीर्णानि जीर्णानि यादा विशाग नावनिक्री सनादि नारे भरणी भराणि ददा शी शीरीराणि विशाग श्रीरण्याय अन्यानि संयदि नवानि देशि. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஸோ இங்க வாசாம்சி ஜீர்ணானி யதா விகாய அப்படின்னா என்னன்னா, இந்த உடலை வந்து விட்டு போறது எப்படின்னா, பழைய ட்ரெஸ் நம்மளுக்கு எல்லாம் வந்து கிழிஞ்சு போயிடுச்சுன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? தூக்கி போட்டுருவோம். தூக்கி போட்டுடுவோம் இல்லையா? போட்டு புது So, dress போட்டுக்குவோம். புது ட்ரெஸ் போட்டுவோம். சூப்பர். அது மாதிரிதான் இந்த உடல் வந்து எப்படின்னா பழசு ஆயிடுச்சுன்னா அது என்ன ஆகுது? அந்த உடலை விட்டுட்டு ஆத்மா என்ன ஆகுது? வேற ஒரு உடலுக்கு போயிருது மாதாஜி. வேற அதுக்கு ஒரு அதனுடைய உடலுக்கு போகுது இல்லையா? சோ அது மாதிரிதான் இந்த பழைய துணியை விடுறதுனால நம்ம ஏதாவது கவலைப்படுவோமா? நஷ்டம் இல்ல இல்ல மாதாஜி. மாதாஜி. நமக்கு அது புது ஆமா, ட்ரெஸ் ஆமா. வாங்கி ஒரு கொடுக்கலன்னா சந்தோஷம் நம்ம கவலைப்படுவோம். கரெக்டா? ஆமா ஆமா மாதாஜி. மாதா. இல்லையா? ஆனா நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்? உல்டாவா பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா? யாராவது ஒருத்தன் இறந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களே நினைச்சிட்டு வருத்தப்படலாம். கண்டிப்பா அட்டாச்மெண்ட் இருக்கும், பற்றுதல் இருக்கும். எவ்வளவு நாளைக்கு பண்ண முடியும்? எவ்வளவு நாளைக்கு பண்ணலாம் இல்லையா? அந்த பற்றுதலை கொஞ்சம் கம்மி நாளைக்கு பண்ணிட்டு அவருக்கோசம் என்னன்னா ஒரு 2 அத்தியாயம் பகவத்கீதை அந்த ஆத்மா போன ஆத்மாக்கு நன்மை அளிக்கணும்னா நம்ம பகவத்கீதையை படிச்சு அந்த பலனை அந்த ஆத்மாக்கு கொடுக்கலாம். அதுதான் உண்மையான அன்பு இல்லையா? அதை விட்டுட்டு நம்ம சோகமா இருந்து அந்த ஆத்மாவை நினைச்சிட்டு நம்மளும் ஒழுங்கா இல்லாம இருந்தோம்னா கரெக்ட் அது இல்ல மாதாஜி. தவறு Mataji. இல்லையா? சோ பழைய ஆடைகளை புறக்கணித்து புதிய ஆடைகளை ஒருவன் அணிவதை போன்றே பழைய உபயோகமற்ற உடல்களை நீக்கி புதிய உடலை ஆத்மா ஏற்கின்றது. ஓகேவா? ஆத்மா என்ன ஆகுதுன்னா டிரான்ஸ் மைக்ரேட் ஆகுது. ஒரு உடம்புல இருந்து இன்னொரு உடம்புக்கு தாவுது தவிர அது அழிவதில்லை. அதை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? அப்ப புரிஞ்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வருத்தப்பட மாட்டோம். ஓகேவா? சோ இதுதான் இந்த பழைய ட்ரெஸ் புது ட்ரெஸ் கதையை சொல்றாங்க. ஓகேங்களா? ஓகே. சோ வாழ்க்கையில பாடம் என்னன்னு பாத்தீங்கன்னா, உடல்ல வந்து மாற்றம் என்பது தவிர்க்க முடியாது. அதை நம்ம இயற்கையில இருந்தே தெரிஞ்சுக்கலாம். அதாவது இந்த குளிர் இந்த மழை காலத்துல வந்து நல்ல மழை வந்ததுனால செடியெல்லாம் நல்லா பூத்து குலுங்கும் இல்லையா? மலர்கள், கனிகள், காய்கள்லாம் நல்லா வரும் இல்லையா? அதே வந்து வெயில் நிறைய ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மரம் என்ன ஆகும்? கீழே இருக்க மரத்தை பாருங்க, வாடி வதங்கிடுதா? இலையுதிர் காலத்துல அந்த மரத்துல ஒரு இலையும் இருக்காது. இது நம்ம பார்த்திருக்கோமா? பருவ காலத்துல வந்து பாத்தீங்கன்னா நல்ல பச்சை பசேல்னு வந்து அந்த ஏப்ரல் மாசத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த லைட் கிரீன் கலர்ல அந்த இலைகள் எவ்வளவு அழகா வளர்றத பார்த்திருக்கீங்களா இல்லையா நீங்க எல்லாம்? ஆமா மாதாஜி. இல்லையா? இந்த மாற்றங்கள் வந்து ஹரே கிருஷ்ணா. அரச மரம் ஆலமரம் அது போல வரும் மாதாஜி. எல்லா மரத்திலும் நம்ம பார்த்திருக்கோம். சோ இந்த மாற்றங்கள் வந்து பாத்தீங்கன்னா இயற்கையிலே வந்து நடந்துட்டு தான் இருக்குது. அப்போ வந்து நம்ம உடல்ல மாத்திரம் என்ன அதிசயமா? சொல்லுங்க. இல்ல மாதாஜி. இல்லையா? நம்ம சுத்தி இருக்கிற ஜீவராசிகள் பாருங்க, நம்ம டெய்லி பாக்குற நாய்க்குட்டி, பசு, அதுக்கும் வந்து கண்ணுக்குட்டி இருக்கு இல்ல? அதுவும் என்ன ஆகுது? ஒரு ஸ்டேஜ்ல கண்ணுக்குட்டியா இருந்துதான் பெருசா இருக்குது. உடல்ல மாற்றங்கள் இருக்கா? நம்ம சுத்தி இருக்கக்கூடிய எல்லா ஜீவராசிகளுக்கும், மரத்தை விடுங்க, எல்லா ஜீவராசிகளுக்கும் இந்த மாற்றங்கள் நடந்துட்டு இருக்குது இல்லையா? ஆமா மாதாஜி. ஆமா. ஆமா மாதாஜி. சோ இந்த இந்த பிக்சர்ல பாத்தீங்கன்னா ஒரு மரம் தெரியுது. அந்த மரத்துல 2 பறவைகள் இருக்கு. அது எதை குறிப்பிடுதுன்னா அந்த மரம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம உடம்புக்கு வந்து கம்பேர் பண்றாங்க. அந்த இருதயத்துக்குள்ள பாத்தீங்கன்னா ஒரு பறவை வந்து பழம் சாப்பிட்டுட்டு இருக்குது. தெரியுதா உங்களுக்கு? ஹரே கிருஷ்ணா. அதுதான் நமக்கு ஜீவாத்மா. இது இன்னொரு பறவை சும்மா பார்த்துட்டே இருக்குது. அது யாரு சொல்லுங்க பார்க்கலாம்? பரமாத்மா. சூப்பர். பரமாத்மா. நம்ம வந்து என்னெல்லாம் பண்ணணும்னு சொல்லிட்டு நமக்கு யாரு சாட்சியா இருந்துட்டு இருக்காரு கூடவே? பகவான் பரமாத்மா. பரமாத்மா இருக்குது இல்லையா?
ஓகேவா? சோ பரமாத்மா எல்லாத்தையும் விட்னஸ் பண்ணிட்டு இருக்காரு. சில சமயத்துல நம்மள வந்து உள்ள இருந்து கைட் பண்றாரு. நம்ம தான் என்ன பண்ண மாட்டோம், செவி சாய்க்க மாட்டோம். எல்லாத்துக்கும் வெளியே தான் கனெக்ட் ஆகணும்னு நினைப்போம். உள்ள இருக்கிறவர் சட்டையே செய்ய மாட்டோம். கரெக்டா இல்லையா? சோ பரமாத்மா கருணை இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவரும் இந்த உடல்ல மாற்றத்துக்கு வழி வகுக்கிறார். ஓகேவா? உயர்ந்த குடும்பத்துல பிறக்கிறதுக்கோ இன்னும் பக்தி பண்ணி முன்னேறதுக்கோ வந்து ஹெல்ப் பண்றார். பகவான் தன் நண்பனை நோக்கி ஏதாவது ஒரு வகையில் தனது முகத்தை திருப்பி அவரது புகழை புரிந்து கொண்டால் துக்கத்தில் உள்ள இப்பறவை உடனே எல்லா கவலையில இருந்து விடுபடுகின்றது. அவரை நோக்கி பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு என்ன கிடைக்கும்? சந்தோஷம் கிடைக்கும். ஓகேவா? சோ பகவானை நோக்கி முகத்தை திருப்ப எளிதான சிறந்த வழி எது சொல்லுங்க? ஹரே கிருஷ்ணா. என்ன மகாமந்திரம் ஜெபித்தல். இப்போ நாம ஜபம் பண்றது. எல்லாரும் அன்மியூட் பண்ணிட்டு ஒரு முறை சொல்லலாம். ஸ்டார்ட் பண்ணுங்க. ஹரே ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 ராம் ஹரே ராம் ராம் ராம ராம ஹரே ஹரே ராமா ஹரே ஹரே. हरे कृष्ण माताजी प्रभुजी. हरे कृष्णा. हरे कृष्णा. नैनं चिन्तयन्ति शस्त्राणि नैनं दहति पावकः न चैनं क्लेदयन्त्यापो न शोषयति मारुतः. இங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த ஆத்மா இருக்கு இல்லையா, அது வந்து எந்த ஆயுதத்தால வெட்ட முடியாது. மியூட் பண்ணிக்கோங்க மாதாஜி. அப்புறம் நெருப்பால வந்து எரிக்க முடியாது, காத்தால உலர்த்த முடியாது, தண்ணியால நினைக்க முடியாது. ஓகேங்களா? இந்த தன்மைகள் கொண்டதுதான் ஆத்மா. சோ ஆத்மா வந்து நித்தியமானது, அழியக்கூடியதல்ல அப்படின்றது இங்க சொல்றாங்க. அடுத்த ஸ்லோகம் படிங்க. ஹரே கிருஷ்ணா. पूज्य श्रीमती படிங்க. அச்சோத்யோ யம் அதேஸ்யோ யம் அக்லேத்யோ சோஷய ஏவச நித்ய சர்வ கதா ஸ்தானுர் அசோலயம் ஸ்நானதான. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ பிரபு. சோ இந்த ஆத்மா வந்து எப்படியாப்பட்டதுன்னு பாத்தீங்கன்னா, சனாதனக, லாஸ்ட் வேர்டு பாருங்க, சனாதனக, நித்தியமானது. சோ அப்ப என்ன அர்த்தம்? இந்த ஆத்மாவை வந்து வெட்ட முடியாது, கரைக்க முடியாது. போன ஸ்லோகத்தை படிச்சோம் பாருங்க, அதே மறுபடியும் இங்க வந்து என்ன எக்ஸ்பிளைன் பண்றார்? கரைக்க முடியாது, எரிக்கவும் முடியாது, உலர்த்தவும் முடியாது. ஏன்னா அவன் வந்து நித்தியமானவன், எங்கும் நிறைந்தவன், மாற்றம் இயலாதவன், அசைக்க முடியாதவன், நித்தியமாக மாற்றமின்றி இருப்பவன் தான் வந்து ஆத்மா. ஓகேவா? சோ எல்லா இடத்துலயும் பரவி இருக்க சர்வகதக அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? நமக்கு தெரியும் கடவுள் வந்து எல்லா இடத்துலயும் இருக்கார் இல்லையா? அவருடைய படைப்பினால்தான் இங்க வந்து பாத்தீங்கன்னா நிலம், நீர், நெருப்பு, காற்று எல்லாமே இருக்கு. கடவுளுடைய சக்தி இருக்கு இல்லையா? அவருக்கு 3 விதமான சக்திகள் இருக்கு. அந்தரங்க சக்தி, தடஸ்த சக்தி, பகிரங்க சக்தின்னு சொல்லிட்டு. சோ அவருடைய சக்தி கீழே தான் எல்லாமே இருக்குன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஓகே, மறுபடியும் வலியுறுத்துவதற்காக இதெல்லாம் சொல்றார். எது? ஆத்மா வந்து பாத்தீங்கன்னா அழிக்க முடியாது, துண்டிக்க முடியாது, நெருப்பால எரிக்க முடியாது, நீரால நினைக்கப்பட முடியாதுன்னு சொல்லிட்டு. மாதாஜி படிங்க. अव्यक्तोऽयम् अचिन्त्योऽयम् अविकार्योऽयम् उच्यते तस्मादेव विदित्वैनं नानुशोचितुमर्हसि. சோ அந்த ஆத்மா வந்து பார்க்கவும் முடியாது, பார்வைக்கு புலப்படாதவன், சிந்தனைக்கு அப்பாற்பட்டவன், மேலும் மாற்ற முடியாதவன் என்று கூறப்படுகிறது. இதனை நன்கறிந்து நீ உடலுக்காக வருந்தப்படக்கூடாது. இது யார் யாருக்கு சொல்றாங்க? ஹரே கிருஷ்ணா. பகவான் கிருஷ்ணர் வந்து அர்ஜுனுக்கு சொல்றாரு மாதாஜி. ஓகே, சூப்பர் மாதாஜி. சோ இத வந்து நம்ம புரிஞ்சுக்கணும், கரெக்டா புரிஞ்சுக்கணும் இல்லையா? ஆமா மாதாஜி. ஆமா மாதாஜி. இல்லையா? இப்ப வந்து இத பத்தி எல்லாம் நம்மளுக்கு எங்க தெரியுது? எங்க படிச்சா தெரியுது சொல்லுங்க? பகவத்கீதா படிச்சு. சொந்த பந்தம் இருக்காங்களா போர் புரியும் போது. கரெக்ட் பிரபு, ஒரு நிமிஷம். சாரி, எக்ஸ்கியூஸ் மீ.
சோ வேதங்கள் படிக்கிறது மூலமா தெரியுது. சோ இந்த வேதங்கள் எல்லாம் எழுதுனது யாரு? வேதவியாசர் மாதாஜி. சாரி, வேதவியாசர் யாரு? பர்ம பகவானோட இலக்கிய அவதாரம் மாதாஜி. பகவான், அது அது பாகவதம் பிரபு. அது எழுதினவர் தான் வேதவியாசர். சாரி. சோ பகவான் தான் கிருஷ்ணர் துவைப்பான வேதவியாசரா வந்தார். நீங்க சொன்னது கரெக்ட் பிரபு. கிருஷ்ணர் தான் வேதவியாசரா வந்தாரு, வேதங்களை எழுதினாரு. அந்த வேதங்களால அறியப்பட வேண்டியது என்ன? பகவானுங்க தான், இல்லையா? அது மாதிரி அந்த வேதம் வந்து ஒரு தாய்க்கு கம்பேர் பண்றாங்க. ஒரு தாய் தான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு குழந்தைக்கு வந்து தந்தை யாருன்னு சொல்ல முடியும். அது மாதிரி அந்த வேதங்கள் தான் வந்து நம்ம யாரு, நம்ம எங்க இருந்து வந்தோம்னு தெரியும், இல்லையா? ஆத்மா நித்தியமானது, கடவுளுடைய அங்கத்துணுக்கு. நம்ம எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா கடவுளுடைய அங்கத்துணுக்குகள். அதை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும், இல்லையா? ஜீவாத்மாவின் குணங்கள் என்னென்ன? அது நித்தியமானது, எங்கும் நிறைந்தவன், மாற்ற இயலாதவன், நித்தியமாக மாற்றமின்றி இருப்பவன், பார்வைக்கு புலப்படாதவன், சிந்தனைக்கு அப்பாற்பட்டவன், என்றும் நிலையானவன். ஹரே கிருஷ்ணா. 26 படிங்க மாதாஜி. பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. சயனம் நித்யஜாதம் நித்யம் வா மன்யசே மிருதம் ததாபி त्वं மகாபாஹோ நைனம் சோஷிதும் அர்ஹசி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சோ இப்ப என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா கிருஷ்ணரு, பரவாயில்லப்பா, ஆத்மா வாழ்வின் அறிகுறிகள் எப்போதும் பிறந்து இறந்து கொண்டிருப்பதாக நீ எண்ணினாலும், ஓகேவா? சரி, நீ இந்த உன் கான்செப்ட் என்ன நினைக்கிற? ஆத்மா பிறக்குது இறக்குது, ஓகேவா? அப்படி நினைச்சா கூட பலம் பொருந்திய புயங்களை உடையவனே, யார சொல்றாங்க? அர்ஜுனனை. நீ கவலைப்படுவதற்காக காரணம் ஏதும் இல்லை. சோ உன் படி வந்து நீ நினைச்ச இது பறக்குது இறக்குது நீ நினைச்சனா கூட, அப்ப நீ வந்து ஏன் அதுக்கோசம் வருத்தப்படுற? அதனோட குணாதிசையே அப்படிதானே, இல்லையா? காக்கா கருப்பா தான் இருக்கும், இல்லையா? அது சரி, நீ நினைக்கிற இல்லையா? அப்ப ஏன் வரல அதுக்கு வருத்தப்படுற? இந்த பர்பட்ல வந்து பாத்தீங்கன்னா பிரபுபாதா வந்து 2 பிலோசபர்ஸ் சொல்றாரு. அவர் யாரு பாத்தீங்கன்னா லோக யாத்திகாஸ்ன்னு சொல்றாங்க. இன்னொருத்தரை வந்து பாத்தீங்கன்னா வைபா ஆசிகாஸ்ன்னு சொல்றாங்க. வைபா ஆசிகாஸ்ன்றவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா ஆத்மா ஒண்ணு இருக்குதுன்றதே நம்ப மாட்டாங்க, ஓகேவா? ஆனா லோகா யாத்திகாஸ் வந்து ஆத்மா இருக்குன்றது நம்புறவங்க, ஓகேவா? உடலு ஆத்மா இருக்குன்னு நம்புறவங்க. நீ வந்து வைபிகா ஆசிகா பிலாசபியை பின்பற்றுனன்னு வச்சுக்கோவேன், அப்போ உன்னோட படி என்ன? ஆத்மா இல்லைன்னு நினைக்கிறேன், ஓகேவா? அப்ப நீ ஏன் ஃபீல் பண்ற? ஃபீல் பண்ணாத, நீ போய் சண்டை போடுன்னு சொல்றாரு. இந்த பாயிண்ட் புரியுதுங்களா? புரியுது மாதாஜி. ஆத்மா இல்லையா? ஆத்மா வந்து அழியும், உடல் அழியும்னு அப்ப அந்த பிலாசபில சொல்றாங்க, இல்லையா? அப்போ வந்து நீ ஏன் அதை பண்ணக்கூடாது? சண்டை போடும் தான் திருப்பி திருப்பி சொல்றார். உன் கடமையை செய்யின்னு சொல்றாரு. நம்ம வந்து சண்டை போடுன்னு சொல்லல. நமக்கு எல்லாருக்கும் என்ன சொல்லி கொடுக்குறாரு கிருஷ்ணரு? ஹரே கிருஷ்ணா. நமக்கு என்ன சொல்லி கொடுக்குறாரு? கடமை செய்யணும்னு சொல்லுது. ஓ சூப்பர் சூப்பர் பிரபு. இந்த ஸ்லோகம் படிங்க. ஜாதஸ்ய தத்ருவ மே தத்ருவ மிருதாயுர்தத்ருவம் ஜன்ம மிருதஸ்ய ச தஸ்மத் அவரியஸ்ய ரதே துவம் சோசிதும் அசாசிதா. ஹரே கிருஷ்ணா பிரபு. சோ இங்க பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் லைன்ல பாருங்க, ஜாதஸ்ய ஹி த்ருவ மிருத்யோர். ஜாதஸ்யன்னா என்ன? பிறப்பு. மிருத்யூர்னா என்ன? மரணம். சோ பிறந்தவனுக்கு எல்லாருக்கும் என்ன நிச்சயம்? மரணம் நிச்சயம். ஓகே. மரணம் அடைந்த பிறகு அவன் என்ன பண்ணுவான்? ஜென்ம மிருத்யஸ்ய, மறுபடியும் பிறப்பான். அது எதனால? அவன் கர்மா பேசிஸ்ல. இது வந்து என்ன பண்ண முடியாது? தவிர்க்கவே முடியாது. கரெக்டா? இல்லையா? இதுக்கு ஏன்பா புலம்புற அர்ஜுனான்னு கேக்குறார், ஓகேவா? அவன் கர்மாப்படி அவன் வந்து மறுபடியும் பிறக்கிறான், ஓகேவா? ஹரே கிருஷ்ணா.
अव्यक्तादीनि भूतानि व्यक्तमव्यानि भारत अव्यक्तनिधनान्येव तत्र का परिवेदना. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. படைக்கப்பட்ட எல்லா உயிரினங்களும் ஆரம்பத்தில் தோன்றாமல் இருந்தன, இடையில் தோன்றுகின்றன, இறுதியில் அழிக்கப்படும் போது மீண்டும் மறைகின்றன. எனவே ஏன் கவலைப்பட வேண்டும்? எல்லாத்தையும் சொல்லிட்டாருங்க இல்லையா? எல்லாம் ஆரம்பத்துல படிச்சாங்க, அது கொஞ்ச நாள் இருக்குது, அதுக்கு பிறகு என்ன ஆகுது? மறைஞ்சிடுது. இதுக்கு போய் ஏன்பா ஃபீல் பண்ற? இத பர்பட்ல நம்ம பிரபுபாதா நம்ம நல்லா புரிஞ்சுக்கணுன்றதுக்கு ஒரு உதாரணம் சொல்றாரு. அதாவது இப்ப எல்லாம் வந்து நகரத்துல வந்து பாத்தீங்கன்னா வானளாவிய கட்டிடங்கள் வந்து கட்டுறாங்க இல்லையா? ஒரு கட்டுறாங்க, அது ஒரு நிலநடுக்கமோ இல்ல ஏதோ ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் சரியில்லைன்னு வச்சுக்கோங்களேன், அது என்ன ஆகுது கொஞ்ச நாள்ல எல்லாம் அது பழைய இந்த மெட்டீரியல் எல்லாம் மாறிடும், கீழே இடிஞ்சு விழுந்துரும். விழுந்துருது. இடிஞ்சு விழுந்து ஒரு நிலநடுக்கம் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல கட்டணம் இருந்த சூடே இல்லாம இடிஞ்சு விழுந்துடுதா? ஆமாவா இல்லையா? ஆமா மாதாஜி. ஆமா மாதாஜி. ஒரு நாள் வந்து அந்த கட்டணம் இல்லாம இருந்துச்சு, யாரோ ஒருத்தங்க கட்டினாங்க, கொஞ்ச நாள் அது விழுந்துடுச்சு, அப்ப என்ன ஆகுது? மறுபடியும் இல்லாம போச்சு. சோ வந்துச்சு, கொஞ்ச நாள் இருந்துச்சு, போச்சு. அப்படியேப்பட்ட உடலுக்கு ஏன்பா இவ்வளோ ஃபீல் பண்ற இல்லையா? இந்த உலகத்துல வந்து பண்ண தோன் மேனிஃபெஸ்டட் அண்ட் அன்மேனிஃபெஸ்டட், அதாவது தோன்றிய நிலை தோன்றாத நிலையில இருக்குது பொருட்கள். இதுக்கு நீ ஏன் கவலைப்படுறன்னு கேக்குறார். ஓகேங்களா? அதாவது நமக்கு ஒரு கனவு வருது, அந்த கனவுல வந்து நம்ம தான் ராஜாவா இருக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். ஓகேவா? கனவு வந்து தூங்கி எழுந்துட்டோம், அதுக்கு பிறகு நம்ம என்னவா இருப்போம்? சாதாரண மனுஷன் பழைய நிலைக்கு வந்துருக்கும். நம்ம என்னவோ அதுவாதான் இருப்போம் இல்லையா? ஆமாவா இல்லையா? ஆமா மாதாஜி. இல்லையா? சோ அதனால நீ வந்து எதையும் போட்டு குழப்பிக்காத. நீ இருக்கிற வாழ்க்கைய உன்னுடைய கடமையை செஞ்சுட்டு வாழுன்னு சொல்றேன். ஓகேவா? சோ நம்ம ஆத்மான்ற அடிப்படையில நம்ம வாழணும் இல்லையா? சோ சோ கிருஷ்ணர் செஸ் ஆட்டம் போல் முடிவாக மடக்கி தோற்கடித்தார். எல்லாத்தையும் சொல்லிட்டாரு, அப்புறம் எல்லாத்தையும் ஞானத்தை கொடுக்குறாரு அவர். சும்மா நான் சொல்றதை செய்யலாம் சொல்லல. நாஸ்திகவாதம் சாஸ்திர ஞானம் எல்லாத்தையும் சொல்றாரு. அப்புறம் வந்து இங்க பாத்தீங்கன்னா மகாபாகோன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு இந்த ஸ்லோகத்துல. இந்த வருது இந்த இடத்துல பாத்தீங்கன்னா எடுத்துக்கோங்க, மகாபாகோன்னா என்ன அர்த்தம்னா பலம் பொருந்திய புயங்களை உடையவர் வந்து அர்ஜுனன் சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? அதுக்கடுத்து வாழ்க்கையின் பாடம் என்ன? உடல் தற்காலிகமானது, உடல் அசௌகரியங்களை புலம்புவது பயனற்றது இல்லையா? இது இப்படிதான். ஆமாவா இல்லையா? இந்த உடல் இப்படிதான் இல்லையா? நம்ம புலம்புறத கம்மி பண்ணிக்கணும். நம்ம பண்ற தப்பெல்லாம் என்ன? வாழ்க்கையில தேவையில்லாம பற்றுதல் வச்சிருப்போம். நம்ம மனக்கற்பனையில அவங்க இப்படி இருக்கணும், இவங்க என் கையில இப்படி இருக்கணும்னு நினைச்சு ஒரு கனவு கோட்டையில வாழ்ந்துட்டு இருப்போம். அது கரெக்டா தப்பா? தப்பு மாதாஜி. இல்லையா? அப்புறம் வந்து ஒரு விஷயம் நடக்கலன்னு வச்சுக்கோங்க, புலம்பி தள்ளிடுவோம். கரெக்டா? கரெக்ட் மாதாஜி. இல்லையா? சோ நம்ம இதெல்லாம் நம்ம விட்டுடணும். என்ன நடந்தாலும் கடவுள் வந்து பர்மிட் பண்றாரு. நம்மளுடைய கர்ம, நம்ம எல்லாம் சாதாரணவங்களா? யோசிச்சு பாருங்க, நம்ம எல்லாம் எப்படியாப்பட்ட பெரிய ஆளுங்க. நம்ம கொஞ்சம் நஞ்சமா செஞ்சு வச்சிருப்போம். எதை வந்தாலும் நம்ம கர்மாப்படிதான் நமக்கு வருது, வேற யாரும் காரணம் இல்லை. அதை நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரபுஜி படிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிங்க மாதாஜி. 29. ஆச்சரியவத் பஷ்யதி கஷ்டித் ஏனம் ஆச்சரியவத் பததி ததைவ சான்ய ஆச்சரியவத் சைனம் அந்நிய ஸ்ருணோதி ஸ்ருத்வா ஏனம் வேதன சைவ கஷ்டித். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த ஆத்மாவை எப்படி எல்லாம் பாக்குறாங்க, ஆச்சரியம். நம்ம பொதுவா நம்ம வாழ்க்கையில பேசுற வழக்குல பேசுற வார்த்தை எதனா ஆச்சரியமா இருக்குதுன்னு சொல்லிட்டு அதுதான் இங்க சொல்றாரு. சில பேர் இந்த ஆத்மாவை வந்து ரொம்ப ஆச்சரியமா பாக்குறாங்க, சில பேர் வந்து பாத்தீங்கன்னா ஆச்சரியமா வர்ணிக்கிறாங்க, இன்னும் கொஞ்சம் பேரு அதை பத்தி கேட்டோன்னு கேக்குறாங்க, ஆச்சரியமா கேக்குறாங்க. இன்னும் சிலர் வந்து பாத்தீங்கன்னா கேட்டும் பார்த்தும் புரிஞ்சுக்காம கொஞ்சம் பேர் இருக்காங்க. கரெக்டா? இதுல நம்ம எந்த கேட்டகரியில இருக்கிறோம்? ஹரே கிருஷ்ணா. சோ இது மாதிரி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதனுடைய உட்பார்வை என்னன்னு பாத்தீங்கன்னா,
இதுக்கு வந்து 9 ஆச்சரியமான பண்புகள் இருக்கு இல்லையா? இதெல்லாம் சொல்றாங்க. ஆத்மா, மக்கள், சக்தி. அதை நம்ம புரிஞ்சுக்கணும் இல்லையா? ஆத்மா நமக்குள்ள இருக்கு, நம்ம உடம்புக்குள்ள இருக்கு இல்லையா? ஸோ இதை புரிஞ்சுக்கிட்டு நம்ம வாழ்க்கையில வாழ்றதுக்கு நம்ம தெரிஞ்சுக்கணும். பட் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்? அறியாமையில வாழ்ந்துட்டு இருக்கோம். கொஞ்சம் புரிஞ்சுக்கிறோம், நிறைய கேள்வி கேட்கிறோம். கரெக்டா? நம்ம எல்லாத்தையும் நம்புறோம், பக்தியை வந்து நம்ப மாட்டோம். கரெக்டா? பக்தி நம்புறோம் மாதாஜி. அனங்க பிரபு, பக்தி நம்புறோம் மாதாஜி. ஹரி போல், சூப்பர், ஹரி போல். ஓகே, ஸோ நம்ம கடவுளுடைய காரணமற்ற கருணையினால நமக்கு இது கிடைச்சிருக்கு. இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு குழந்தை வந்து தலை பிடிச்சிட்டு உட்காந்துட்டு இருக்குது மேக்ஸ் போடுறதுக்கு. இதுக்கு ஒரு டியூஷன் வச்சு மேக்ஸ் டீச்சர் எக்ஸ்பர்ட் கிட்ட நம்ம விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த ப்ராப்ளம் சால்வ் பண்ணுறது அதுக்கு வந்து ஈஸி ஆகும். கரெக்டா? நம்மளும் இது மாதிரிதான் தலை முட்டிட்டு இருக்கோம். நம்ம வாழ்க்கை பிரச்சனைகளை வந்து தீர்வு காணாம நம்ம வந்து பிரச்சனையை தலை முட்டிட்டு இருக்கோம். அதுக்கு என்ன பண்ணணும்? ஒரு நல்ல ஆன்மீக குரு பார்க்கணும், வழி நடத்துறது. ஒரு நல்ல குரு. குருன்னா என்ன அர்த்தம்? அஜ்ஞானம், இருட்டை வந்து நீக்கிறவர் தான் குரு. எப்படியாப்பட்ட குருவை பார்க்கணும்? அங்கீகரிக்கப்பட்ட சீட பரம்பரையில இருக்கிற கிட்ட குரு கிட்ட நம்ம போகணும் இல்லைங்களா? இப்ப நம்ம பார்த்தீங்கன்னா இது ஒரு நல்ல சந்தர்ப்பம். கடவுளுடைய கருணையினால நமக்கு இது கிடைச்சிருக்கு. நம்மளுடைய குரு யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட டெம்பிள் பிரசிடென்ட் நாமநேஸ்வரதாஸ் பிரபுவோடைய கருணையினால நமக்கு இங்க கிடைச்சிருக்கு இல்லையா? அவர் சொல்ற ரூல்ஸ் ரெகுலேஷன் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு, வேதங்கள் இருக்கிறதா அவர் சொல்றார் இல்லையா? அதை ஃபாலோ பண்ணிட்டு வந்தா நம்மளுக்கு மெல்ல மெல்லமா நம்மள உயர் தளத்துக்கு கூட்டிட்டு போவார். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. மாதாஜி, பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. देहि नित्यमवद्योऽयं देहे सर्वस्य भारत तस्मात् सर्वाणि भूतानि न त्वं दोषितुमर्हसि. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பரத குல தோன்றலே, உடலில் உறைபவன் ஒருபோதும் அழிக்கப்பட முடியாதவன். எனவே எந்த உயிர்வாழியாகவும் நீ வருந்த வேண்டிய தேவையில்லை. ஸோ இந்த உடலுக்குள்ள இருக்க ஆத்மா இருக்கு இல்லையா, அது நித்தியமானதுப்பா. அதுக்கோசம் நீ புலம்பாத அப்படின்னு சொல்ற. இந்த உடல் தான் வந்து தற்காலிகமானது, அழியக்கூடியது. ஓகேவா? அதனால நீ கவலைப்படாத, சண்டை போடு அப்படின்னு சொல்ற. ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. ஸோ வாழ்க்கையின் பாடம் இதுல இருந்து என்ன தெரியுது? ஆத்மா நித்தியமானது என்ற போதிலும் வன்முறை ஆதரிக்கப்படவில்லை. அந்த பாயிண்ட் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். என்னப்பா சண்டை போடுன்னு சொல்றாருன்னு நம்ம வீட்லயும் சரி வேலை செய்யற இடத்துலயும் சண்டை போடுன்னு அர்த்தம் இல்லை. வன்முறையை செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டுன்றதை தெரிஞ்சுக்கணும். ஆனால் போரின் சமயத்தில் வன்முறைக்கான தேவை இருப்பதால் அது மறுக்கப்படுவதில்லை. அங்க தேவை, ஏன்னா அவங்க அக்கிரமக்காரர்கள் இல்லையா? அவங்க விட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அத மக்கள் எவ்வழியோ அரசன் எவ்வழியோ மக்கள் அரசன் எவ்வழியோ மக்கள் அவ்வழி. சோ ஒரு நல்லவன அரசனா வச்சாதான் அந்த நாடு வந்து நல்லா இருக்கும், மக்கள் நல்லா இருப்பாங்க. கரெக்டா? அப்ப வந்து இந்த துரியோதன மாதிரி ஒருத்தவனை வச்சா நாடு என்ன ஆகும்? மக்கள் என்ன ஆவாங்க? எல்லாம் கெட்டு போயிடும், குலநாசம் ஆயிடும். ஏன்னா அவர் வந்து அவங்க வந்து பாத்தீங்கன்னா திரௌபதி மாதாவை துயில் உறிஞ்சாங்க இல்லையா? அதை பார்த்துட்டு மக்கள் நாளைக்கு என்ன பண்ணுவாங்க? தவறான செயல்களை செய்ய மாட்டாங்களா? அவங்க எல்லா விதமான அக்கிரமங்களை செஞ்சு வச்சிருக்காங்க. பீமாக்கு சாப்பாடுல வந்து விஷம் கொடுத்தாங்களா? அவங்க இருக்கும்போது வீட்டுல வந்து அறுக்கு மாளிகையில வந்து நெருப்பு வச்சாங்களா? இல்லையா? ஏமாத்தி சூதாட்டம் பண்ணி தானே அவங்கள வனவாசத்துக்கு அமிச்சாங்க. சோ எல்லா விதமான பாவங்களை செஞ்சவனை வந்து நம்ம விட்ட என்ன ஆகும்? தர்மம் வருமா அதர்மம் வருமா? அதனாலதான் கிருஷ்ணரே வந்து பிளான் பண்றாரு இந்த சண்டைக்கு இல்லையா? சோ அதனால நீங்க சண்டை போடலாம், எதிரிகளை கொல்லலாம்னு சொல்லிட்டு சொல்றாரு. இந்த பாயிண்ட் இந்த இடத்துல வந்து நமக்கு புரிஞ்ச மாதிரி எடுத்துக்க கூடாது. அங்க மிருகவதையும் சரி, இங்க வன்முறையும் சரி, வேதங்கள்ல எப்படி சொல்லிருக்காங்க அப்படிதான் நம்ம எடுத்துக்கணும். புரிஞ்சிச்சுங்களா மாதாஜி, பிரபுஜி? புரிஞ்சுது மாதாஜி. 31 படிக்கலாமா? ஹரே கிருஷ்ணா. 10-20 ஆச்சுங்களா? நிறுத்திக்கலாம் மாதாஜி, நான் டைம் பார்க்கல. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இது ஒண்ணு முடிங்க மாதாஜி. 30 முடிச்சிடலாம். 30 முடிச்சிடலாம்.
நான் டைம் பார்க்கல, சாரி. நீங்க நான் டைம் இல்ல பரவாயில்ல மாதாஜி, நல்லா போயிட்டு இருக்கு. இது ஒண்ணே முடியும் மாதாஜி, பரவாயில்ல மாதாஜி. சரி படிங்க பிரபு. स्वधर्ममभिचावेक्ष्य न विकम्पितुम् अर्हसि धर्मयाति युद्धात् श्रेयोऽन्यक्षत्रियस्य न विद्यते. ஸோ இப்போ வந்து நம்ம பார்த்தீங்கன்னா இந்த 2வது அத்தியாயத்துல ஃபர்ஸ்ட் இருந்து இதுவரையும் நம்ம பார்த்தது வந்து பார்த்தீங்கன்னா ஆத்ம ஞானத்தை பத்தி சொல்றாரு. இப்போ வரக்கூடிய ஸ்லோகத்துல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா கர்ம காண்டத்தை பத்தி சொல்ல போறாரு பகவான் கிருஷ்ணர். ஓகேங்களா? கர்ம காண்டத்துலன்னா நம்ம புலன்களுக்கு திருப்தி கொடுக்கக்கூடிய செயல்களை செய்யறது வந்து சகாம கர்மம்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேங்களா? ஸ்வதர்ம, அதாவது நமக்குன்னு ஒரு தர்மம் இருக்கு இல்லையா? சோ சத்திரியன் என்ற முறையில் உனக்கென்று உரிய கடமை பற்றி கருதும் போது தர்மத்தின் கொள்கைக்காக போர் புரிவதை காட்டிலும் வேறு சிறந்த கடமை உனக்கு இல்லை. என்ன சொல்றாரு? வர்ணாசிரம சங்கப்படி நம்ம 4 பிரிவுகள் இருக்குன்னு தெரியும் இல்லையா? ஸ்வதர்மம், உனக்குன்னு ஒரு தர்மம் இருக்கு, அதை ஃபாலோ பண்ணப்பான் அப்படின்னு சொல்றாரு. நமக்கு வந்து பாத்தீங்கன்னா உடலுக்கு உரிய தர்மங்கள் இருக்கு. அதாவது நம்ம வேலைக்கு போகணும், சம்பாதிச்சுட்டு வரணும், சாப்பிடணும் இல்லையா? அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஆன்மீக தர்மம்னு ஒண்ணு இருக்கு ஸ்பிரிச்சுவல் பிளாட்ஃபார்ம்ல. அது என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த ஆத்மாவுக்கு தேவையான விஷயங்களை பண்ணணும். அது என்னது? நாம ஜபம் பண்ணணும், 4 கொள்கைகளை கொடுத்துருக்காரு இல்லையா? அதை நம்ம ஃபாலோ பண்ணணும், வேதங்களை படிக்கணும், சம்பாதிச்சுட்டு வந்த ஒரு பங்கு கிருஷ்ணர் சேவையில ஈடுபடுத்தணும். இது வந்து ஆத்ம தர்மம். இந்த 2 தர்மத்தையும் நம்ம ஃபாலோ பண்ணணும். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. சோ நம்ம இங்க நிறுத்திக்கலாம். உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. ஓகே. வாஞ்சா கல்பத்தருभ्यश्च कृपा सिन्धुभैवच पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. जगत गुरु श्रील प्रभुपाद की जय. निताय गौर प्रेमानंदे. हरि हरि बोल. हरे कृष्णा एवरीवन. நீங்க எனக்கு டைம் சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, பிரபுஜி. ஒரு விண்ணப்பம், நாளைக்கும் மாதாஜி வந்து பிஸியா இருக்காங்க, நான் தான் எடுப்பேன். டைம் வந்து நீங்க எனக்கு சொல்லுங்க பிரபு, எத்தனை மணிக்கு நிறுத்தணும் அப்படி சொன்னீங்க, அங்கேயே நிறுத்திடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை நமக்கு. ஓகேங்களா? எனக்கு ஒரு உதவி வேணும். நாளைக்கு நான் கொஞ்சம் டிராவல்ல இருப்பேன். எனக்கு யாராவது உங்களுடைய நம்பர் கொடுக்குறீங்களா? நான் அவங்க கம்யூனிகேட் பண்றதுக்கு ஈஸியா இருக்கும். ஹரே கிருஷ்ணா. யார் வந்து இந்த குரூப் லீட் பண்றீங்களோ அவங்களுடைய நம்பர் கொடுங்க. ஸோ நான் கன்வே பண்றதுக்கு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சொல்லுங்க மாதாஜி. பிரபுஜி இல்ல சாட்ல போடுறீங்களா? எப்படி? ஒரு நிமிஷம். ஹரே கிருஷ்ணா. அமராவதி மாதாஜி, நீங்க யாராச்சும் போடுறீங்களா? என்னோட நம்பர் கொடுத்துருங்க பிரபுஜி. நம்பர் சொல்றீங்களா மாதாஜி? அமராவதி மாதாஜி இருக்காங்களா? கேட்டு பாருங்க அமராவதி மாதாஜி. இருக்குங்க மாதாஜி. 855 ஓகே 38 22 507 மாதாஜி. ஓகே, தேங்க்ஸ் மாதாஜி. நான் எதுனா இருந்துச்சுன்னா உங்களுக்கு கன்வே பண்றேன் மாதாஜி. ஓகே மாதாஜி. ஓகே தேங்க் யூ. கிளாஸ் ஃபாலோ பண்ண முடிஞ்சிச்சுங்களா? ஃபாலோ பண்ண முடியும். நல்லா இருந்தது கிளாஸ். ஓகே மாதாஜி, நம்ம நாளைக்கு மீட் சூப்பரா பண்ணலாம். இருந்தது மாதாஜி, சூப்பரா இருந்தது. தேங்க் யூ so much மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க் யூ. என் பண்ணிட்டுங்களா? ஹரே கிருஷ்ணா. ஓகே மாதாஜி. ஓகே, அனைவருக்கும் நன்றி.